மோகனா गिरिधारी गोपीनाथ मदन मदन मोहना मोहना ஸ்ரீ சைத்தன்ய ஸ்ரீ சைத்தன்ய நித்யானந்த ஸ்ரீ அத்வைத சீதா श्री चैतन्य नित्यानंद श्री अद्वैत सीता ஹரி குரு வைஷ்ணவ பாகவத கீதா हरि हरि गुरु गुरु वैष्णव वैष्णव भगवद गीता ஸ்ரீ ரூப சனாதன பட்ட ரகுநாதா श्री रूप रूप सनातन सनातन भट्ट भट्ट रघुनाथ ஸ்ரீ ஜீவ கோபால பட்ட தாச ரகுநாதா श्री जीव जीव गोपाल गोपाल भट्ट भट्ट दास दास रघुनाथ रघुनाथ ஹரிஹராய நமः கிருஷ்ண யாதவாய நமः हरिहराय आय नमः नमः कृष्ण यादवाय नमः नमः யாதவாய மாதவாய கேசவாய நமः यादवाय माधवाय माधवाय केशवाय केशवाय नमः नमः ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே हरे हरे कृष्णा कृष्ण कृष्णा कृष्ण कृष्णा कृष्ण हरे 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 राम हरे राम हरे राम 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 हरे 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 யாராவது ஒருத்தவங்க ட்ரை பண்ணுங்க மாதாஜி பிரபுஜி. யார் எடுக்கிறீங்க? நான் பாடுறேன் மாதாஜி. பாடுங்க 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 பிரபு. பாடுங்க பிரபு. हरिहराय नमः कृष्ण यादवाय नमः यादवाय माधवाय केशवाय नमः गोपाल गोविंद राम श्री मधुसूदन गिरिधारी गोपीनाथ मदन मोहन श्री चैतन्य नित्यानंद श्री अद्वैत सीता हरि गुरु वैष्णव भागवत गीता श्री रूप सनातन भट्ट रघुनाथ श्री जीव गोपाल भट्ट दास रघुनाथ हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ண பிரபு, நல்லா பாடுனீங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. थैंक यू माता जी. எஸ் எஸ். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஷேரிங் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. எஸ் மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி பண்ணிடுவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஜனயசலாக்கிய சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधाकान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. सर्वं श्रीकृष्णार्पणमस्तु. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா.
நம்ம இன்னைக்கு ஸ்லோகம் 4.12 இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். 4th சாப்டர் பார்த்துட்டு இருக்கிறோம். ஞான யோகம், புத்தி யோகம் பகவான் சொல்லிட்டு இருக்கிறாங்க அர்ஜுனனுக்கு. நேத்து பார்த்ததெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இந்த பகவத்கீதை எப்படி தோன்றுனது, அதோட ஃபர்ஸ்ட் பகவான் அதை யாருக்கு சொன்னாங்க, அப்புறம் இந்த நம்ம கலியுகத்துல எவ்வளோ காலங்களை கடந்து வந்திருக்கிறோம், அப்போ பகவான் ஏன் தோன்றுனாங்க, காரணம் என்ன, இதெல்லாம் வரைக்கும் நேற்று நம்ம பார்த்தோம். இனிமேல் பகவான் என்ன மாதிரி செயல்களை நம்ம செய்யணும், செயல்கள் செய்யாம இருக்கிறதுனால என்ன நமக்கு நல்லதா தீயதா இது எல்லாத்தையும் பத்தி சொல்ல போறாங்க. அந்த செயல்கள்லயே 3 விதமான செயல்கள் இருக்கு. அந்த டிஃபரன்ஸையும் நம்ம இப்ப கத்துக்க போறோம். இதுல இருந்து செஷனுக்குள்ள போகலாம். ஸ்லோகம் 4.12. காங்க்ஷந்த கர்மணாம் சித்தம் யஜந்த இஹ தேவதாः க்ஷிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்திர் பவதி கர்மஜா. பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. பலன் தரும் செயல்களில்னா இப்ப நம்ம ஒண்ணு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பலன் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை எதிர்பார்த்து நம்ம சில செயல்களை செய்யறோம்ல இந்த பௌதிக உலகத்துல. இந்த மாதிரி இந்த ஹோமம் நவகிரக ஹோமம் செய்யுங்க, அப்புறம் இது இன்னொன்னு என்ன நவகிரக சாந்தி ஹோமம்னு சொல்லுவாங்க, அப்புறம் சுதர்சன ஹோமம் பண்ணுங்க, கணபதி ஹோமம் பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் சிலதெல்லாம் பண்ண சொல்லுவாங்கல்ல. எதுக்காக நம்ம அந்த மாதிரி ஒருத்தவங்க நம்மள சொல்றாங்க அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒரு பலன் நம்ம எதிர்பார்க்கிறோம், நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு மாறுதல் எதிர்பார்க்கிறோம், இப்படி நடந்துட்டு இருக்குது, இதுல இருந்து நமக்கு ஏதாவது ஒரு நல்ல இந்த வாழ்க்கையில ஒரு விடிவு காலமே வராதா அப்படிலாம் சொல்லிப்போம்ல. ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், யாராவது ஒருத்தவங்கள்ட்ட போய் நம்ம கேட்டோம் அப்படின்னா, ஓகே உங்களுக்கு இப்ப கெட்ட நேரம் நடந்துட்டு இருக்குது, ஸோ நீங்க நவகிரக சாந்தி பண்ணிக்கோங்க, இல்லது சுதர்சன ஹோமம் பண்ணுங்க, நவகிரக ஹோமம் பண்ணுங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹோமம் ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம அதை செய்யறோம், பொருள் செலவு பண்ணி பண்டிதரை வச்சு மந்திர உச்சாடனம் பண்ணி 4 பேருக்கு சாப்பாடு போட்டு நம்ம அதை பண்றோம் அப்படின்னா என்ன, அதை பண்றதுனால நம்மளுடைய வாழ்க்கையில இது ஒரு பெரிய திருப்பம் வரப்போகுது, ஒரு சேஞ்ச் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு. ஸோ இப்ப இந்த உலகத்துல வாழக்கூடிய ஜீவராசிகள் அத்தனை பேருமே நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு பிரதிபலன் தரக்கூடிய பலன் தரக்கூடிய ஒரு செயல்களை செஞ்சுட்டு இருக்கோம். அந்த பலன்களை யாரை நோக்கி செய்யறோம் அப்படின்னா, தேவர்களை நோக்கி, அதாவது டெமிகாட்ஸ், அதாவது பகவானால சக்தி அளிக்கப்பட்டவர்கள். பகவான் தான் உன்னத பரிபூர்ணமானவர். ஆனா அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவா தான் அவங்க என்ன வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு டிபார்ட்மெண்ட்டையும் ஃபாலோ பண்றதுக்கு கண்காணிக்கிறதுக்காக ஒரு தேவர்களை நியமிச்சிருக்காங்க. நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த தேவர்களை வழிபட ஆரம்பிக்கிறோம். அந்த தேவர்களை வழிபடும் போது நமக்கு என்ன ஆயிடுது, கண்டிப்பா நம்ம நினைச்சது நடந்துருது. ஓகேவா. சரஸ்வதி தேவியை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நல்லபடியா நமக்கு கல்வி கிடைக்கும். அப்புறம் சூரிய கடவுளை வழிபட்டா நமக்கு கண் நோய் குணமாகும். அப்புறம் ஸ்கின் டிசீஸ் எதா இருந்ததுன்னா குணமாகும். இந்த மாதிரி ஒரு தெய்வத்தாக்கும் ஒரு நல்பலன் ஒன்று சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே நம்ம என்ன செய்வோம், போயிட்டு பூஜை பண்ணுவோம். அப்புறம் அந்த கோவிலுக்கு செல்லுவோம். அந்த கோவிலுக்கு போங்க, தேங்காய் உடைங்க, அர்ச்சனை பண்ணுங்க, இத்தனை தடவை பிரதட்சணை வாங்க சொல்றாங்களா, அது எல்லாத்தையும் நம்ம போய் செய்யறோமா, உடனே அதுக்கான பலன் நமக்கு கிடைக்குதா. ஸோ தேவர்கள் எல்லாரும் என்ன செஞ்சிடறாங்க, நம்ம கேட்கறதுக்கு அருள் புரிஞ்சிடுறாங்க. அதனாலதான் எல்லாரும் இந்த பிரம்மாவை நோக்கி நோக்கி இந்த அசுரர்கள் எல்லாருமே யாரை நோக்கி தவம் புரிவாங்கன்னா, பிரம்மாவை நோக்கி நோக்கி தவம் புரிவாங்க. பிரம்மாவும் உடனே வந்துட்டு எல்லாருக்கும் என்ன பண்ணிடுவாங்க, ஓகே நீங்க சொல்றதெல்லாம், நீ என்ன கேட்கறியோ அதை ஆசைப்படுறதெல்லாம் நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு வரமா கொடுத்துருவாங்க. வரம் கொடுத்துட்டு கடைசியில யார் அவஸ்தைப்படுறது, இங்க இருக்கிற அத்தனை உயிர்வாழிகள் அத்தனை பேரும் அவஸ்தைப்படுவாங்க, தேவர்களும் அவஸ்தைப்படுவாங்க. ஏன்னா அந்த அசுரர்கள் என்ன செய்வாங்க, இங்க இருக்கிற மக்களை தொல்லப்படுறதோட இல்லாம போயிட்டு போயிட்டு ஒரு லோகங்களுக்கா போயிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் தொல்லை பண்ணுவாங்க. அப்புறம் எல்லாருமா போயிட்டு பகவான் விஷ்ணு கிட்ட தான் சரணடைவாங்க. இந்த மாதிரி ஒரு அசுரனுக்கு ஒரு வரம் கொடுத்ததுனால இப்படி ஒரு கான்சிக்வன்சஸ் நம்ம ஃபேஸ் பண்றோம், ஸோ நீங்க தான் அழிக்கணும், அது என்னன்னு நீங்க தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு கிடைச்ச அந்த சக்தியை வச்சு அவங்க என்ன செஞ்சுறாங்க, நம்ம எல்லாருக்கும் நமக்கு ஆசைப்படுறோம்ல, அவங்கள வேண்டுதல்னால அவங்க திருப்தி ஆயிடுறாங்க. திருப்தி ஆகுறதுனால அவங்க நமக்கு அந்த பலனை கொடுத்துடுறாங்க. இவ்வுலகில் இத்தகு செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மை. நமக்கு நீங்க எதை வருணனை நோக்கி நம்ம யாகம் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மழை வரும். ஓகேவா. ஸோ இது நம்பிக்கை, முக்கியமா எல்லாத்துக்கும் நம்பிக்கை தேவை. நம்பிக்கையோட நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா அதற்கு உரிய பலனை அந்தந்த தேவர்கள் நிச்சயமாக நமக்கு தருவாங்க. அந்த பலன்கள் விரைவிலும் நமக்கு கிடைக்கும். இது பகவான் சொல்றாங்க. ஏன்
மக்கள் கிருஷ்ணரை தவிர மற்றவர்களை வழிபடுகிறார்கள் அப்படின்னா விரைவில் பலன்கள் கிடைக்கும். ஓகேவா? தற்காலிக விஷயங்கள் மீது அதீத ஆசை. தற்காலிக விஷயம்னா இந்த பௌதிக உலகத்துல நமக்கு கிடைக்கிறது. பணமோ, பெரிய வீடோ, புது அந்த பிராண்ட் நியூ கார் சொல்லுவோம்ல, இதெல்லாம் வந்து இது மேலெல்லாம் நமக்கு தீவிரமான ஆசை வச்சுட்ருக்கோம். அதீத ஆசை வச்சுட்ருக்கோம். அதனால நம்ம என்ன பண்றோம்? இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா யாரை வழிபட்டா கிடைக்கும் அப்படின்னு நோக்கி அந்த கடவுளை நோக்கி போறோம். தற்காலிக தலைவரை வழிபடுதல், நிரந்தர தீர்வுக்கான தற்காலிக தலைவர்கள்னா இது எல்லாத்தையும் யார் கொடுப்பாங்களோ அவங்கள, ஓகேவா? பணமும் பொருளும் புகழும் யார்கிட்ட இருந்து கிடைக்கும் அப்படின்னா அந்த தேவர்களை போய் வழிபடுறது. ஸோ அவங்கெல்லாம் யாரு அப்படின்னா பகவானால தற்காலிகமாக அந்த பதவியை கொடுத்து வைக்கப்பட்டிருக்கா. பகவான்கிட்டேருந்து இந்த சக்தியை அந்த தலைவர்களுக்கு பகவான் கொடுத்துருக்குறாங்க. பட் நம்ம யாரை நோக்கி வழிபடணும் அப்படின்னா நிரந்தர திருவுக்காக கிருஷ்ணர் உணர்வின் மீது கிருஷ்ண உணர்வு நம்ம வச்சு அவரை நம்ம தியானிக்கணும். அவர் மேல ஆவல் இல்லாததுனால அவரை பத்தின ஞானம், ஆவல்ங்கிறத விட அவரை பத்தி அறிவு நமக்கு இல்லை. ஓகேவா? ஸோ நம்ம இதெல்லாம் நமக்கு கொடுக்கறது இந்த டெமிகாட்ஸ் தான் அப்படிங்கிறதுனால நம்ம இவங்க தான் சர்வ வல்லமை படைச்சவங்க அப்படின்னு நினைச்சுக்கிறோம். அவங்களுக்கு மேல இன்னொருத்தவங்க இருக்காங்கங்கிற விஷயம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால நம்ம அந்த ஆவலையும் நம்ம வளர்த்துக்கவும் இல்லை. ஸோ உடனடி பலன் நமக்கு இந்த தேவர்களை வழிபட்டோன்னா கிடைச்சிருது அப்படின்னா அதனால அவங்க கிருஷ்ணர் தவிர மற்றவர்களை வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நம்ம யார திருப்திப்படுத்தினா போதும்? பகவான் கிருஷ்ணர். ஒரு செடி இருக்குது, அது கூட வேருக்கு நம்ம நீர் ஊற்றணும். அதை விட்டு அது கிளைகளுக்கோ இலைகளுக்கோ அதுக்கெல்லாம் நீர் ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகாது? அந்த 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 நீரை வச்சு செழிக்கும். ஆனா வந்து அந்த ரொம்ப அழகா எல்லா இடத்துக்கும் அந்த வளமானது பரவுமா அப்படின்னு கேட்டா இருக்காது. ஓகேவா? அப்போதைக்கு தற்காலிகமா கொஞ்ச நேரத்துக்கு அப்படிதான் அதோட அவுட்புட் நமக்கு கிடைக்கும். ஸோ வேருக்கு நீர் ஊற்றணும். வேருக்கு நீர் ஊற்றினா மட்டும்தான் அந்த மரம் முழுக்க செழிச்சு வளரும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு பதிலா நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? கிளைகளுக்கு நீர் ஊற்றிக்கிட்டு இருக்கோம். பலவிதமான ஆன்மீக முறைகள் பல விஷயங்களை உணர வைப்பது அல்ல. அனைத்துமே கிருஷ்ணரை வெவ்வேறு நிலைகளில் உணர வைப்பது. பகவான் கிருஷ்ணர் அப்படின்னா அவங்கள வந்து நம்ம 3 விதமா உணரலாம்னு சொல்லியிருக்கிறோம். ஓகேவா? ஒண்ணு பிரம்மன், அந்த பிரம்ம ஜோதி. ஓகேவா? அந்த ஃபுல்லு வெளிச்சம். அது பிரம்மன் அந்த ரூபத்துல நம்ம வந்து பகவான அடையாளம் காண முடியும். அடுத்தது பரமாத்மா. பரமாத்மாங்கிறது ஒரு ஒரு பிரபஞ்சத்துக்குள்ளேயும் வந்திருக்கிறாங்க. 4 கை ரூபத்தோட இருக்கக்கூடியவங்க. நம்மளுடைய உடலுக்குள்ளேயும் ஜீவாத்மாவின் உடலுக்குள்ளேயும் ஜீவாத்மாவோடயே இருக்கிறவங்க யாரு அப்படின்னா பரமாத்மா. இன்னொன்னு பகவான். 3 விதமா நம்ம வந்து பகவானை ரியலைஸ் பண்ண முடியும். ஓகேவா? இது வந்து ரொம்ப ஆரம்ப கட்ட நிலையில நம்ம பக்தனா வரும்போது நம்மளால வந்து அந்த தோன்றாத அருவம் தான். அதை இருக்கக்கூடிய அத்தனை சக்தியும் படைச்சவங்க அவங்க. அவங்களுக்கு வந்து எந்த ரூபமுமே இல்லை அப்படின்னு ஃபர்ஸ்ட் நினைச்சிட்டு இருப்போம். அப்புறம் என்ன, நமக்கு ஓரளவுக்கு அந்த பக்தி பாதையில வந்த விட்டு நமக்கு என்ன தெரியும்? பகவான்கிறவங்க இந்த 4 கை ரூபத்தோட இருப்பாங்க. அவங்க வந்து நம்மளுடைய உடலுக்குள்ளேயும் இருக்கிறாங்க. இந்த ஜீவாத்மா கூடவே இருந்து இந்த ஜீவாத்மாவை வழி நடத்துறது வந்து யாரு அப்படின்னா பரமாத்மா. அப்படி நம்ம உணர்றது. இன்னும் அதையும் தாண்டின ஒரு அந்த தெய்வீக நிலைக்கு நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பகவான் யாரு? கோலோக பிருந்தாவனத்துல பூரணமானா இருக்கிறவங்க. அவங்க தான் வந்து எல்லாத்தையும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றவங்க, எல்லாத்தையும் அனுபவிக்கிறவங்களே அவங்க தான். நம்ம எல்லாரையும் படைச்சவங்க அவங்க தான் அப்படிங்கிற அந்த விஷயம் நமக்கு புரியும். அப்படி புரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பகவான் மேல நம்ம எப்படி ஒரு அன்பு வைப்போம் அப்படின்னா, இந்த உறவு முறை நேத்தி சொன்னோமா? என்னென்ன நம்ம வந்து அ அ அதாவது சாந்தம் சாந்தம். அதாவது அவர் எஜமானர், நம்ம அவங்களுக்கு கீழ அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாசியம். அதாவது அவர்கிட்ட கட்டளையே நம்ம நிறைவேற்றுறோம் அந்த மாதிரி. இன்னொன்னு வந்து சக்கியம். அதாவது ஃப்ரெண்டு மாதிரி. அர்ஜுனனும் பகவானும் இருக்கிற மாதிரி சக்கியம். அப்புறம் அம்மா, குழந்தை அந்த மாதிரி இருக்கிறது வந்து மா வாத்சல்யம். அப்புறம் ராதையும் கிருஷ்ணரும் இருந்தது. அது மாதுரியம். ஓகேவா? இந்த 5 விதமான உறவு முறைகள்ல ஏதோ ஒரு விஷயத்த நம்ம கேட்ச் பண்ணிட்டு பகவானோட நம்ம நட்பு பாராட்டுறதோ, அன்பு பாராட்டுறதோ, ஓகேவா? இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணுத்துல நம்ம என்ன பண்ணிடுவோம்? பகவானோட ஒரு பாண்டேஜ நம்ம கிரியேட் பண்ணிப்போம். புத்திசாலிகள் நிரந்தர தீர்வை தேடுவர். முட்டாள்களோ தற்காலிக தீர்விற்காக விரைவான பலன்களை நாட்டம் கொள்வர். புத்திசாலிகள்னு யார சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஞானம் தெரிஞ்சவங்க. வேருக்கு நீர் ஊற்றணும் அப்படிங்கிற ஞானம் தெரிஞ்சவங்க. ஆனா தற்காலிக தீர்வுக்காக விரைவான பலன்கள் கிடைக்கணும். நமக்கு இப்ப தேவை இன்னைக்கான இது என்ன நமக்கு தேவை? பணம் தேவை, புகழ் தேவை. ஓகேவா? நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை தேவை அப்படின்னா, இதை யார் கொடுக்குறாங்களோ அந்த பகவானை நமக்கு வழிபட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க? முட்டாள்களா இருக்கிறவங்க பகவானோட அம்சமா இருக்கக்கூடிய இந்த தேவர்கள் எல்லாம் வழிபடுறாங்க. அது எப்படி அப்படின்னா, அந்த வேருக்கு நீர் ஊற்றாம கிளைகளுக்கு நீர் ஊற்றுறதுக்கு
சமம். அது எப்படி அது ஒரு பக்குவப்பட்ட ஒரு இதுவா இருக்காது, பக்தியா இருக்காது. பக்குவப்பட்ட பக்திங்கிறது பகவானை வழிபாடு பண்றதுதான். முழுமையான பக்குவத்திற்கு ஆசைப்படுங்கள், கிருஷ்ண உணர்வை முயன்று பாருங்கள். நம்ம கிருஷ்ண பக்தி செலுத்தணும். ஏன்னா நம்ம இந்த மாதிரி சைடா மற்றவங்களெல்லாம் வழிபடுறதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் பொறுப்பாளர் அவங்க தான் அப்படிங்கிற பகவான்கிட்ட நம்ம சரண்டர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஓ, எவ்வளோ கிளாஸ்லையும் சொல்றது தான், நம்ம ஒரு ஸ்டெப் வச்சோம்னா பகவான் நம்ம நோக்கி 2 ஸ்டெப் வச்சு வருவாங்க. ஓகேவா? ஸோ உணர்ந்து அந்த நம்பிக்கையோட பகவான் மேல பக்தி கொண்டு 5 விதமான உறவு முறைகள்ல ஏதாவது ஒரு உறவு முறை எடுத்துக்கிட்டு அது வழியா பக்தி கொண்டு அந்த சேவையை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா நம்ம எதிர்பார்க்கிறத தாண்டி பகவானால கொடுக்க முடியும். சரியா? தெளிந்த புத்தியுள்ள ஒருவன் பௌதிக ஆசைகள் நிரம்பியவனாகவோ பௌதிக ஆசைகளே இல்லாதவனாகவோ அல்லது முக்தி விரும்புவனாகவோ இருந்தாலும் அவன் எல்லா வழிகளிலும் பரமபூரணராகிய முழுமுதற் கடவுளையே வழிபட வேண்டும். ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்குது. 2வது காண்டம் 3வது அத்தியாயம் 10வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, தெளிந்த புத்தியுள்ள ஒருவன், அதாவது இந்த ஞானத்தை பெற்ற ஒருவன், வேருக்கு நீர் ஊற்றுறது தான் கரெக்டான விஷயம் அப்படிங்கிறது தெரிஞ்சவன். ஓகேவா? அந்த தெளிந்த புத்தியுள்ள ஒருவன் எது இருந்தா பௌதிக ஆசைகள் இருந்து எனக்கு இங்க பணம், புகழ், பொருள் எல்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, அல்லது இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பௌதிக ஆசைகளே இல்லாதவனாக இருந்தாலும் சரி, முக்தி விரும்புவனாக இருந்தாலும் எனக்கு இங்க இருக்கிறதே எனக்கு இந்த வாழ்க்கை எனக்கு போதும், நான் பகவான் கிட்ட போகணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, எந்த விதமான நிலை ஆசைப்பட்டாலும் அவன் எல்லா வழிகளிலும் பரம்பொருளாகிய முழுமுதற் கடவுளையே வழிபட வேண்டும். ஓகே, மற்ற தேவர்கள் வழிபாடுங்கிறத ஸ்ரீமத் பாகவதமும் என்ன சொல்லுது? தவறு. ஓகேவா? ஏன்னா அது பகவானால சக்தி அளிக்கப்பட்டவர்கள் தான் அவங்க எல்லாரும். ஆனா முழு பூரணமானவர் யாரு அப்படின்னா, பரம பூரணமானவர் யாரு அப்படின்னா பகவான் தான். சோ நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம பகவான் கிட்ட ஸ்ட்ரெயிட்டாவே கேட்டுறணும். 4.13 चातुर्वर्ण्यं मया सृष्टं गुणकर्मविभागशः तस्य कर्तारमपि மாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம். 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப. ஓகேவா? 3 வித இயற்கை குணங்கள் இங்கே 3 இருக்குல்ல, சத்துவம், ரஜோ அண்ட் தமோ. ஓகேவா? இந்த 3 இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. சாதுர்வர்ணியம். ஓகே, சாதுர்வர்ணியம்னா 4 வகை வர்ணங்கள். ஓகேவா? அத 4 விதமா இந்த உடலை எடுத்த மனித உடலை எடுத்த உயிர்வாழிகளை 4 விதமா பிரிச்சிருப்பாங்க. அது பகவானால பிரிக்கப்பட்டது. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். அதை படைச்சவங்க பகவான் தான். ஆனா அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எதை பொறுத்து அப்படின்னா இந்த குணங்களுக்கு சம்பந்தப்படுத்தி தான். ஓகேவா? ஒருத்தவங்களை பிராமின், ஒருத்தவங்களை சூத்ரா, ஒருத்தவங்களை வைசியர், இன்னொருத்தவங்களை சத்திரியர் அப்படின்னு பகவான்ல பிரிக்கிறாங்க. மனித சமூகத்தை 4 வகையா பிரிக்கிறாங்க. பிரிக்கிறது எதை பொறுத்து இருக்குன்னா அந்த உயிர்வாழி கொண்டிருக்கக்கூடிய குணத்தை பொறுத்து இருக்கு. ஒரு குணங்களுக்கு ஏற்றார் மாதிரி அவங்களோட செயல்பாடுகள் வேறுபடும். ஓகேவா? சத்துவகுணமா இருக்கிறவங்க அமைதி நிரம்பினவங்களா இருப்பாங்க, ஞானம் உள்ளவங்களா இருப்பாங்க. சோ அந்த குணம் உள்ளவங்களோட செயல்கள் எப்படி இருக்கும்? அடுத்தவங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கறது, துறவு கொள்றது. ஓகேவா? ஸோ சாத்வீகமான சாப்பாடு சாப்பிட்றது, இப்படி இருக்கும் அவங்களோடது. சில பேர் ரொம்ப வீர தீர செயல்லாம் செய்வாங்க, தனக்கு தானே எல்லாம் அடையணும்னு நினைப்பாங்க. அது ரஜோகுணம். ஓகேவா? அந்த ரஜோகுணவாதிகள் யாரு அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? அடுத்தவங்களோட சண்டையிட்டு தன்னோட விஷயத்தையும் காப்பாத்திப்பாங்க, அடுத்தவங்களோட சண்டையிட்டு தர்மவானா சண்டையிட்டு அவங்கள்ட்ட என்ன இருக்குதோ அதை இவங்க கைப்பற்றுவாங்க. ஸோ அப்ப அந்த குணம் உள்ளவங்களோட செயல்கள் எப்படி இருக்கு? போர் தொழிலா இருக்கு. ஸோ அதுல யார் வருவாங்கன்னா சத்திரியர்கள் வருவாங்க. ஓகேவா? இதுவே தாமச குணம் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அறியாமை. ஓகே, அறியாமை. தாமச குணம்ங்கிறது அறியாமை. ஸோ கொஞ்சம் அறியாமையும் கொஞ்சம் இந்த மாதிரி தீவிர குணமும் ரஜோகுணமும் கலந்து இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா உழைப்பாங்க. அப்புறம் பசுமாடுகள், கன்றுகள் வச்சு அவங்க மேய்க்கக்கூடிய அந்த தொழிலை செய்வாங்க, விவசாயம் பண்ணுவாங்க. அப்புறம் இது வாணிபம் பண்ணுவாங்க, வணிகம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி செயல்களை அவங்க செய்வாங்க. அவங்களுக்கு என்ன இருக்கும்னா 2 குணமும் மிக்ஸ் ஆயிருக்கும், ரஜோகுணம் தமோ குணமும் மிக்ஸ் ஆயிருக்கும். ஸோ அவங்களோட செயல்பாடுகள் இந்த மாதிரி வணிகம் செய்யறவங்க. ஸோ அவங்க வைசியர் அந்த பிரிவுல வருவாங்க. தமோ குணம் மட்டுமே இருக்கக்கூடிய மனித சமூகம் இருக்குது. அவங்க என்ன அறியாமை, அவங்களுக்கு எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் வராது. ஸோ அவங்க என்ன செய்வாங்க? தன்னுடைய எஜமானுக்கு கீழே கட்டுப்பட்டு அவங்க சொல்லக்கூடிய வேலைகளை அவங்க செய்வாங்க.
ஸோ அவங்களோட செயல்பாடு தானா செய்ய மாட்டாங்க. யாராவது ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா உடனே இதை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. தன்னுடைய உடல் உழைப்பு, முழு உடல் உழைப்பை போட்டு அவங்க அந்த என்ன பண்ணுவாங்க, அறிவுங்கிறது இல்லை அப்படிங்கறதுனால அவங்க உழைப்பை மட்டுமே கொடுப்பாங்க. ஸோ அந்த மனித சமூகம் என்ன அப்படின்னா சூத்ராசன். ஓகேவா? ஸோ இது வந்து இந்த மாதிரி 4 வகையான பிரிவுகள் இந்த குணங்களுக்கு சம்பந்தப்படுத்தி தான் பகவானால பிரிக்கப்பட்டது. இம்முறையை யார் படைச்சாங்க? பகவான். மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். இதை நான் படைச்சேன்னாலும் இதுக்கும் எனக்கும் என்ன இல்லை, சம்பந்தம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறாங்க பகவான். வர்ணாசிரமம். இந்த வர்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இருக்கிறவங்க யாரு அப்படின்னா பிராமணர். பிராமண குலத்தோர் என்ன செய்றாங்க, சத்துவகுணத்தோட இருக்கிறாங்க. அடுத்தவங்களுக்கு கல்வி கற்றுத் தருவாங்க. அப்புறம் அவங்க வந்து சந்நியாசம் மேற்கொள்ளுவாங்க. இவங்க ரஜோகுணத்துல உள்ளவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா போர்த்தொழில் கைவரப்பட்டிருக்கும். அப்புறம் இந்த மாதிரி வந்து வாணிபம், விவசாயம், மாடு கன்று மேய்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வைசியர்கள் பண்ணுவாங்க. உடலால உழைச்சு எஜமானனுக்கு அந்த உழைப்பை கொடுக்கறது யாரு அப்படின்னா சூத்திரர்கள். இந்த நாளுமே யாரால படைக்கப்பட்டது அப்படின்னா பகவான் கிருஷ்ணரால. இந்த அதிகமான பற்றுதல்களிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் எப்படி வெளிப்படுவது, ஓகேவா? அது நம்ம இப்ப பகவான் சொல்ல போறாங்க. கிருஷ்ணரின் பங்கு அதுல என்ன அப்படின்னு பார்ப்போம். வர்ணாசிரமம் குணம் மற்றும் கர்மத்தின் அடிப்படையிலானது. ஒரு வர்ணத்தை இந்த மாதிரி 4 வர்ணம் சாத்துர் வர்ணியம் அப்படின்னு இந்த 4 வர்ணத்தை பகவான் ஏன் பிரிச்சாங்க? குணம் மற்றும் கர்மத்தின் அடிப்படையில பிரிச்சாங்க. குணம் 3 குணங்கள், கர்மம் அப்படின்னா செயல்பாடு. ஓகேவா? அந்த குணம் படைத்தவர்களுடைய செயல்பாடு, அந்த அடிப்படையில் இந்த வர்ணாசிரமங்கிறது பிடிக்கப்பட்டது. நோக்கம் என்ன? மிருக நிலையிலிருந்து மனிதர்களை உயர்த்தி அவர்களிடம் கிருஷ்ண உணர்வை முறையாக வளர்ப்பதற்காக இந்த மாதிரி 4 வர்ணங்களை பிரிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த இந்த மனித உடலை எடுத்த ஜீவராசியானவன் என்ன செய்யணும்? பகவான் கிட்ட அன்பு வைக்கணும், கிருஷ்ண உணர்வை அவங்க முறையா தன்ட்ட வளர்த்துக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான். ஓகேவா? இதுல வந்து ரொம்ப சீக்கிரம் அந்த நிலைக்கு யாரு போவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிராமணர்கள். அவங்க என்ன செய்யறாங்க, மற்ற எல்லாருக்குமே அவங்க வந்து கல்வியை புகட்டக்கூடிய நிலையில அவங்க இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து அறிவாளிகள். அவங்களால என்ன செய்ய முடியும்? இந்த ஞானத்தை மற்றவங்களுக்கு கத்துக் கொடுக்க முடியும். அது மூலமா அவங்க என்ன செய்ய முடியும்? இந்த ரஜோகுணத்தில் உள்ளவர்களோ அல்லது ரஜோ பிளஸ் தமோ குணத்தில் உள்ள இவங்களையோ அல்லது முழுக்கவும் தமோ குணத்தில் இருக்கக்கூடிய இவங்களையோ எங்க கொண்டு வர முடியும்? சத்துவ குணத்துக்கு உயர்த்த முடியும் கல்வியை கொடுக்கறது மூலமா. சோ அப்ப என்ன ஆகும்? இந்த மாதிரி ரொம்ப மோசமான அறியாமையான நிலையில இருக்கவங்களை கூட உயர்த்த முடியும் அவங்களால. சோ அந்த மாதிரி அந்த ஒரு விஷயத்துக்காக தான், மிருக நிலையிலிருந்து மனிதர்களை உயர்த்தணுங்கிறதுக்காக தான், அவங்களுடைய மனசுல கிருஷ்ண உணர்வை வளர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த முறை பகவானால ஏற்படுத்தப்பட்டது. பிறப்பின் அடிப்படையிலான ஜாதி என்பது பகவத்கீதையில் மறுக்கப்படுகிறது. ஓகேவா? இவங்க இந்த கேஸ்ட்ல பிறந்தாங்க அப்படின்னு இதுல எதுவுமே சொல்லப்படல. அவங்களுடைய குணத்தையும் அவங்க செய்யக்கூடிய தொழிலையும் பொறுத்து தான் அவங்க என்னென்ன ஆகிறாங்க, பிராமணரா, சத்திரியரா, வைசியரா, சூத்திரனான்னு ஆகிறாங்க. இதுதான் பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்குது. யார் ஒருவர் இந்த எல்லைக்குட்பட்ட அறிவிற்கு அப்பால் உள்ள பரமபுருஷ பகவானை பற்றி ஞானத்தை அடைகிறாரோ அவரே வைஷ்ணவர். ஓகேவா? அதாவது பிறப்பால வைஷ்ணவர்னு ஒருத்தவங்க கிடையாது. ஓகேவா? அந்த பிராமணர் குடும்பத்துல பிறந்துட்டேன் அப்படிங்கிறதுனால அவங்க என்ன ஆக மாட்டாங்க, வைஷ்ணவர் ஆக மாட்டாங்க. ஒரு சூத்ரா குடும்பத்துல பிறந்தாலும் ஒரு சத்திரியன் குடும்பத்துல பிறந்தாலும் அவங்க வந்து பரமபுருஷ பகவான் மேல அன்பு வச்சு அன்பு தொண்டு செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வைஷ்ணவர் என்று அறியப்படுகிறார். யார் ஒருவர் இந்த எல்லைக்குட்பட்ட அறிவிற்கு அப்பால், ஓகேவா, இப்படிதான் இந்த இதுல பிறந்ததுனால இந்த குணத்தோட இருந்ததுனால இவங்க இந்த வர்ணத்துல வராங்க அப்படிங்கிறது வந்து எல்லைக்குட்பட்ட அறிவு. இதையும் தாண்டி நம்மளால சிந்திக்க முடியும். எப்படி அப்படின்னா, ஒரு சூதரனா இருக்கிறவங்க, ஒரு வைஷ்யரா இருக்கவங்க கூட ஒரு வைஷ்ணவரா ஆக முடியும். எப்ப? பகவான் மேல ஈடுபாடு வச்சு கிருஷ்ண உணர்வை மனசுக்குள்ள வளர்த்துக்கிட்டு அவங்கள பத்தின செய்திகளை நிறைய கேட்டு பேசி இந்த மாதிரி சத்சங்கத்துல இணையறது மூலமா அவங்களால என்ன பண்ண முடியும்? ஒரு வைஷ்ணவர் நிலைக்கு வர முடியும். வைஷ்ணவர் என்பது மிக உயர்ந்த நிலை. அந்நிலையை அனைவருமே அடையலாம். ஓகேவா? ஒரு தீவிர பக்தன் எந்த இடத்துல அவங்களுடைய பிறப்புங்கிறது இருந்தாலும் கூட அவங்கள நம்ம வைஷ்ணவரா நம்மளால சொல்ல முடியும். வைஷ்ணவர் அப்படிங்கிறதுக்கு முக்கியமா அந்த என்ன அப்படின்னா பேசிக் குவாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமபுருஷ பகவான் மீது அன்பு, அப்புறம் அவங்க மீது அவங்க செலுத்தக்கூடிய அந்த தீவிரமான பக்தி. ஓகேவா? அப்ப யார் வேணுமாலும் அந்த வைஷ்ணவ நிலையை அடைய முடியும். இதில் கிருஷ்ணரின் பங்கு என்ன? கிருஷ்ணர் உயிர்வாழியின் ஆசை மற்றும் செயல்களை கட்டுப்படுத்துகிறாரா? இல்லை. அவர்கள் தங்கள் குணம் மற்றும் கர்மங்களுக்கு ஏற்றாற்போல் வேலை செய்கிறார்கள். நம்ம எல்லாருமே நம்மளுடைய குணம் என்ன,
அப்புறம் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்ன, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். கிருஷ்ணர் படைக்கிறார், கிருஷ்ணர் செயல்படுவது இல்லை. ஓகேவா? பகவான் வந்து இந்த இதை வந்து இந்த மகத்தத்துவத்தை படைச்சாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அது கீழே இருக்கக்கூடிய அத்தனை லோகங்களையும் படைச்சாங்க. அப்புறம் அந்த ஒரு ஒரு லோக ஒரு ஒரு பிரபஞ்சத்துக்குள்ளேயும் வந்துட்டு அவங்க பரமாத்மாவை தன்னை விரிவடைச்சுக்கிட்டாங்க. ஷிரோக சாய் விஸ்வா விரிவடைச்சுக்கிட்டாங்க. அப்புறம் அதுக்குள்ள அத்தனை ஜீவராசிகள் எல்லாத்தையும், அது 84 லட்சம் ஸ்பீஷிஸ், அவ்வளோ பேருக்கும் அத்தனை பேருக்கும் உடல் கொடுத்து அத்தனை ஜீவராசிகளும் இங்கே படைக்கப்பட்டது. ஆனா கிருஷ்ணர் இங்க செயல்படுறாங்களா அப்படின்னா இது எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் என்ன, மெட்டீரியல் வேர்ல்டு. நம்ம ஜீவராசி ஆசைப்பட்டாங்கங்கிற காரணத்துக்காக இந்த பௌதிக உலகத்துக்கு நம்மளை தள்ளி விட்டு இருக்கிறாங்க. பட் பகவான் இந்த குணத்துக்கும் இந்த பௌதிக உலகத்துக்கும் சம்பந்தம் இல்லாம தான் இருக்கிறாங்க. உயிர் வாழி ஆசைப்படுகிறார்கள், கிருஷ்ணர் அனுமதிக்கிறார். ஏன்னா நம்ம எல்லாமே பகவானுடைய ஒரு பார்ட்டா. ஸோ அவங்க எப்படி சுதந்திரமானவரோ அந்த மாதிரி நம்மளும் சுதந்திரமானவரா அந்த ஃப்ரீவில்ல வச்சு நம்ம கேட்குறோம், ஆசைப்படுறோங்கனால பகவான் நம்மளை வந்து அனுமதிக்கிறாங்க. ஜட இயற்கை அவங்க இங்க ஆளணும், இங்க இருக்கிறதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களா, அதுக்கு இந்த ஜட இயற்கை வசதி செய்து தருகிறது. ஏன்னா ஜட இயற்கை பகவானால படைக்கப்பட்டது. எல்லா பொருட்களும் பகவானோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடியது. நம்ம இங்க கொஞ்ச நாள் வர நம்ம அதை நம்ம கண்ட்ரோல்ல எடுத்துக்க பாக்குறோம். ஓகேவா? அதுதான் நம்மளோட ஆசைங்கிறது. அதனால என்ன ஆயிரும், அழிஞ்சிடுறோம். பொறுப்பேற்றுக் கொள்ளவும், கிருஷ்ணர் மேல் பழி போடுவதை நிறுத்தவும். ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக வாழ்க்கையின் சாரமே நம்முடைய தனி சுதந்திரத்தை சரியாக உபயோகிப்பதுதான். நமக்குன்னு விதிக்கப்பட்ட சுதந்திரம் ஒண்ணு இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சா, இப்ப அதை நம்ம சரியா உபயோகிக்கணும். ஆன்மீக வாழ்க்கை, நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு வந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம என்ன செய்யணும், நம்ம இந்த குலத்துல பிறந்துட்டோமே, இந்த குணத்தோட இருக்கமே, இதெல்லாம் யோசிக்க கூடாது. நம்மளை எப்படி முன்னேற்றிக்கணும். ஓகேவா? இந்த இந்த உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மாவை நம்ம எப்படி பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கான செயல்பாடுகளை நம்ம அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்ப நம்மளால என்ன ஆக முடியும், நிச்சயமா ஒரு தீவிர வைஷ்ணவரா ஆக முடியும். சோ நமக்கு விதிக்கப்பட்டிருக்க இந்த சுதந்திரத்தை வச்சு இங்கே ஒரு பெரிய ஆளாகலாம், இங்கே அந்த பௌதிக உலகத்துல ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு நோட்டபிள் பர்சன் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறத விட பகவான் கிட்ட திரும்பி போகணும். ஓகேவா? அந்த எண்ணம் மிகச்சிறந்தது. நம்மளோட சுதந்திரம் நமக்குன்னு பகவானால கொடுக்கப்பட்ட அந்த சுதந்திரத்தை நம்ம அதுக்கு தான், ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு தான், ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். 4.14 இதானே இப்ப படிச்சோம். கிருஷ்ணர் செயல்படுவதில்லை, அவர் படைக்கிறார், ஆனால் அதிலிருந்து விலகி இருக்கிறார். அவர் தானே படைக்கிறாங்க எப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வரும்ல, அதுக்கு கிளியர் பண்றதுக்கு தான். அவரால் ஜீவராசிகள், சகல ஜீவராசிகளும் அவரால் படைக்கப்படுது, ஜட பொருட்கள் அத்தனையும் படைக்கப்படுது, அத்தனை லோகங்களும் பகவானால படைக்கப்படுது. உயிர் வாழி உலகம் என்னுடைய பௌதிக இன்பத்திற்காக நினைக்கிறாங்க. ஓகேவா? செயல்கள் மற்றும் விளைவுகளின் வலையில் சிக்கியுள்ளான் பக்தர்கள். இது வந்து சாதாரண ஒரு உயிர் வழி, அதாவது பகவானை பத்தின எந்த அறிவும் இல்லாதவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தனக்கு விதிக்கப்பட்ட சுதந்திரத்தை தன்னுடைய புலன் இன்பத்துக்காக, பௌதிக இன்பத்துக்காக அவங்க அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் அவங்க சில செயல்கள் செய்யறாங்க, அதோட வரக்கூடிய பலனை எதிர்பார்க்கறாங்க. அப்புறம் அதனால ஏதாவது விளைவுகள் வந்துச்சுன்னா அந்த விளைவுகள்ல சிக்கி இங்கே இந்த பர்த் டெத் சைக்கிள்குள்ளேயே உழன்றுட்டு இருக்கிறாங்க. ஆனா பக்தர்கள் என்ன செய்யறாங்க, பகவானை பற்றி உண்மையை புரிந்து கொண்டுள்ளார்கள், கர்ம வினைகளிலிருந்து விடுபட்டுள்ளார்கள். இந்த உலகம் வந்து என்னுடைய ஆசையினால தான் என்னை பகவான் இங்கே அனுப்பி இருக்கிறாங்க, அந்த விஷயம் ஒரு பக்தனுக்கு தெரியும். ஆனா நான் இங்கே இதுல இந்த வலையில கட்டுண்டு போயிடக்கூடாது, திரும்ப பகவான் கிட்ட போகணும், அந்த பக்தி உணர்வு அவங்க மனசுல வந்துருது. அதனால பகவானை பற்றிய உண்மையை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப என்ன ஆகும், அவங்க செய்யற எல்லா ஆக்டிவிட்டிஸும் இந்த மாதிரி கட்டுண்ட வேலைகளை செய்யாம இவங்க என்ன செய்வாங்க, கர்ம வினைவுகளிலிருந்து விடுபட்டு விடுறாங்க. கர்ம வினைகள்ல இருந்து விடுபடக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் என்ன மாதாஜி அப்படின்னா பக்தி தொண்டு தான். ஓகேவா? பக்தி தொண்டு செய்யும் போது நம்ம திருப்தி அடைகிறோமோ இல்லையோ, பகவானை நம்ம திருப்தி படுத்திடுறோம். ஓகேவா? இதுவே பௌதிக வேலைகள் எது செஞ்சீங்கன்னாலும் நமக்கு தான் அது மேல அட்டாச்மெண்ட் நமக்கு இருக்கு, நமக்கு தான் அது சந்தோஷத்தை கொடுக்கும். ஓகேவா? அது துக்கத்தை கொடுக்கும். ஆனா நம்ம பகவானுக்கான பக்தி தொண்டை செஞ்சு பாருங்களேன், பகவான் அதுல திருப்தி அடைஞ்சிடுறாங்க. இதுல ஒண்ணும் இல்ல, நாம் தேர்ந்தெடுப்பு. ஸ்லோகம் 4.15 ஏவம் ஞாத்வா கிருதம் கர்ம பூர்வைரப்பி முமுக்ஷுபிஹி குரு கர்மைவ தஸ்மாத்வம் பூர்வைஃப் பூர்வதரம் கிருதம்.
முற்காலத்தில் விடுதலை பெற்ற ஆத்மாக்கள் எல்லாரும் என்னுடைய உன்னத இயற்கையை உணர்ந்த வண்ணம் செயல்பட்டனர். எனவே அவர்களது அடிச்சுவட்டை பின்பற்றி நீயும் உனது கடமைகளை செய்ய வேண்டும். முமுக்ஷுபிகி அப்படின்னா முன்னாடி இருந்தவங்க எல்லாம் விடுதலை பெற்ற ஆத்மாக்கள். ஓகேவா? நிறைய பேர் பகவான் அவங்க நிறைய டிவோட்டிஸ் எல்லாம் நம்ம இப்போ இந்த இடத்துல எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஜனகர் ஆகட்டும், ஓகேவா, தசரதன் ஆகட்டும், விஸ்வாமித்ர, எத்தனையோ ரிஷிகளோ எத்தனையோ குருமார்களோ என்ன செய்யறாங்க, பகவானோட அந்த அந்த டிரான்சடென்டல் ஃபார்ம் அது தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நம்ம பக்தி தொண்டு செஞ்சோம்னா பகவான் கிட்ட நம்ம ரீச் பண்ணிடலாம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தெரிஞ்சு விடுதலையாகி வந்தாங்க. நாரதர் எடுத்துக்கலாம். ஓகேவா? நாரதர் என்ன செய்யறாங்க, நாரதரோட முன்பிறவி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு வேலைக்காரியின் மகளா பிறக்கிறாங்க. 5 வயது சிறுவனா இருக்கும்போது அவங்க அந்த நாரதரோட அம்மா அங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடில், அங்க இருக்கக்கூடிய அத்தனை ரிஷிகளுக்கும் அவங்க சமைச்சு போடுறது, அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி அவங்க சிறு சிறு வேலைகள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா நிறைய யாகங்கள் விளைப்பாங்க, பகவானுக்கான பூஜைகள் நிறைய பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணாத நேரம் எல்லாரும் அமைதியை உட்காந்துட்டு பகவானுக்கான கீர்த்தனைகளை பாடுவாங்க, பகவானோட புகழ பேசுவாங்க. இது எல்லாத்தையும் 5 வயது குழந்தையா இருக்கக்கூடிய அந்த நாரதரோட காதல் இதெல்லாம் விழுந்துட்டே இருக்கும். அப்புறம் அவங்க அம்மா அவங்களுக்காக சமைச்சு வைக்கிற சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு மீதம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மீதி உள்ள உணவை இவங்க பிரசாதமா எடுத்துப்பாங்க. ஓகேவா? அவங்க சாப்பிட்டு மீதி இருக்கிற உணவை கண்டிப்பா நம்ம எடுக்கணும். ஏன்னா அவங்க எல்லாம் இங்க இருந்தாலும் கூட முக்தி பெற்ற ஆத்மாக்கள். ஏன்னா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறவங்க அப்பேற்பட்டவங்க. அவங்களோட மீதமுள்ள சாப்பாடுங்கிறது நமக்கு பிரசாதமா நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் பண்றதுனால அந்த நாரதருக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா மறுஜென்மா நாரதரா கிடைச்சது. முதல் ஜென்மால ஒரு வேலைக்காரிக்கு மகனா பிறந்தவருக்கு மறுஜென்மா எப்படி கிடைச்சது அப்படின்னா சர்வலோக வியாபி ஆயிட்டாரு. அவர் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரக்கூடிய நாராயண நாமாவை சதா சர்வ காலமும் சொல்லக்கூடிய நாரதர் அப்படிங்கிற அந்த பொசிஷன் அவருக்கு கிடைச்சது. ஸோ இது பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க, என்னுடைய உன்னத இயற்கையை யார் உணர்றாங்களோ அவங்க எல்லாருமே விடுதலை பெற்றாங்க. அவர்களது அடிச்சுவட்டை பின்பற்றி நீயும் உனது கடமைகளை செய்ய வேண்டும். உன்னுடைய கடமைகளை செய்ய வேண்டும்னு சொல்றாங்களா? எப்படி செய்யணும் அப்படின்னா அந்த பலனை எதிர்பார்க்காம செய்யி, எனக்கு அர்ப்பணிச்சுட்டு செய்யி. அதுதான் அவங்க பண்ணாங்க. ஓகே, செயலாற்றுவதற்கான அழைப்பு அர்ஜுனனுக்கு பகவான் கொடுக்குறாங்க. என்ன இப்ப நமக்கெல்லாம் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மளுடைய செயல்பாடுகளை நம்ம செய்யாம நிறுத்துறதுங்கிறது முட்டாள்தனம். நமக்குன்னு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதை நம்ம செய்யணும். ஆனா அதை எப்படி செய்யணும் அப்படின்னா அடிச்சுவட்டை பின்பற்றி கடமைகளை செய்ய வேண்டும். நம்ம யாரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா இந்த குரு நமக்குன்னு யார் எடுத்துட்டு இருக்கோமோ அந்த அங்கீகரிக்கப்பட்ட குரு என்ன நமக்கு சொல்லி தராங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? 4.16 किं कर्म किम अकर्मेति कवयो अप्यत्र मोहिताः तत्ते कर्म प्रवक्ष्यामि यज्ञात्वा मोक्षयसि अशुभात्. அறிவுடையோரும் எது கர்மா எது அகர்மா. ஓகேவா? கிம் கர்ம அகர்மேதி, கர்ம கர்மேத்தின்னு வரும். கர்மா அப்படின்னா செயல், அகர்மா அப்படின்னா செயலின்மை. ஓகேவா? கர்மா அப்படின்னா செயல், அகர்மா அப்படின்னா செயலின்மை. விகர்மான்னு இருக்கு, அது செய்ய வேண்டாத செயல் அர்த்தம். 3 இருக்கு. எது கர்மா எது அகர்மா என்பதில் குழம்புகின்றனர். கர்மா என்பது என்ன என்பதை நான் இப்போது உனக்கு விளக்குகிறேன். இதை அறிவதால் எல்லா துரதிருஷ்டத்திலிருந்தும் நீ விடுதலை பெறுவாய். ஓகேவா? அறிவுடையோரும் இந்த ஞானம் ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க கூட என்ன செய்யறாங்க, எது கர்மா எது அகர்மா அப்படிங்கிற விஷயம் புரியாம குழம்புறாங்க. இப்ப நான் உனக்கு சொல்லித்தரேன். உனக்கும் இந்த குழப்பத்திலிருந்து துரதிருஷ்டம்ங்கிறாங்க பாருங்க. இந்த விஷயம் தெரிஞ்சுக்காதவங்க யாரு அப்படின்னா துரதிருஷ்டசாலிகள். ஸோ அதுல இருந்து நீ விடுதலை பெறுவாய் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. ஸ்லோகம் 4.17 கர்மணோ ஹ்யபி போத்தவ்யம் போத்தவ்யம் ச விகர்மணஹ அகர்மணச்ச போத்தவ்யம் கஹனா கர்மணோ கதிஹி. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மா என்பது என்ன, விகர்மா தடை செய்யப்பட்ட செயல் என்பது என்ன, அகர்மா செயல் இன்மை என்பது என்ன என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இப்ப 3வது விஷயத்தையும் சொல்றாங்க பாருங்க. கர்மா அகர்மா ரெண்டுத்தையும் போன ஸ்லோகத்தை சொன்னாங்களா, இப்ப விகர்மான்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. கர்மானா செயல், அகர்மானா செயலின்மை, விகர்மானா தடை செய்யப்பட்ட செயல். நம்ம செய்யவே கூடாது அந்த செயலை. ஓகேவா? அப்ப அந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. கொலை பண்றது, கொள்ளையடிக்கிறது, நெருப்பு விக்கிறது, இதெல்லாம் என்ன, விஷம் கொடுக்கறது, இதெல்லாம் தடை செய்யப்பட்ட செயல். ஓகேவா? சாஸ்திரங்கள் எங்கேயாவது அங்கீகாரம் இருக்கா இதெல்லாம் செய்யுங்கன்னு? ஆனா அதெல்லாமும் ஒரு கர்மாக்கள் தான். பட் அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யவே கூடாது. அதெல்லாம் விகர்மா. ஸோ இந்த 3த்தையும் பத்தி இப்ப தெளிவா பகவான் நமக்கு கொடுக்க போறாங்க, பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் கர்மவாதியில ஆரம்பிப்போம். கர்மா செய்யறவங்க பக்தி உள்ளவர்கள், வேதங்களை பின்பற்றுபவர்கள். ஓகேவா? கர்மானா என்னன்னு சொல்லியிருக்கிறோம், செயல். ஓகேவா? சோ அவங்க என்ன செய்வாங்க? பக்தி உள்ளவர்கள், வேதங்களை பின்பற்றுபவர்கள் சொர்க்கம் சொர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவர். ஏன் அப்படின்னா அவங்க செய்யறது எதை நோக்கி செய்யறாங்க? அந்த தேவாதி தேவர்கள் எல்லாம் இருக்காங்கல்ல, டெமிகாட்ஸ், அவங்க எல்லாரையும் வந்து திருப்திப்படுத்துறதுக்காக செய்றாங்க. ஸோ ஹோமம் வளர்க்கறது, இந்த யாகம் வளர்க்கறது, கோவில சுத்துறது, இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க? நமக்கு இதெல்லாம் செஞ்சா இப்படி ஒரு அவுட்புட் கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சு செய்றாங்க. அவங்க செயல் செய்றாங்க, நல்ல செயல் தான் செய்றாங்க. ஆனா செயலோட பலனை எதிர்பார்த்து செய்றாங்க. ஸோ அவங்களுக்கு பகவான் என்ன செய்றாங்க? கேட்ட பலனை உடனே கொடுத்துட்றாங்க. பகவான் இல்ல, டெமிகாட்ஸ் கேட்ட பலனை உடனே கொடுத்துட்றாங்க. எதை கேட்போம்? ஸ்வர்க்கமுக்கு போகணும். ஓகேவா? அப்புறம் பித்ருலோகத்துக்கு போகணும், சந்திரலோகத்துக்கு போகணும். ஓகேவா? இந்த மாதிரிலாம் நம்ம எதிர்பார்க்குறோம். அங்கெல்லாம் போவாங்க. இறுதியில் ஜட உலகத்தில் திரும்பவும் பிறவி. ஓகேவா? அவங்க செஞ்ச நல்ல விஷயத்தினால புண்ணிய பலன்கள் இருக்கு. அதனால அவங்க கேட்கக்கூடிய இடங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் அவங்க பாவ செயலும் தானே செய்வாங்க. ஸோ அந்த புண்ணிய பலன்கள் பூரா தீர்ந்து விட்டு அந்த பாவ பலனை அனுபவிக்கிறதுக்காக மறுபடியும் இந்த ஜட உலகத்துக்கு பிறவி எடுத்து வருவாங்க. இறுதியில் ஜட உலகத்தில் திரும்பவும் பிறவி. ஓகேவா? ஞானி பாருங்க, ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள். ஓகேவா? பயனுலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். பயன் உலகுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த பௌதிக உலகம்தான். இந்த பௌதிக உலகத்துல நம்ம எந்த செயலை செஞ்சாலும் அதுக்கு ஒரு விளைவுன்னு ஒண்ணு கண்டிப்பா உண்டு. அதுவும் எதிர்பார்ப்போட செஞ்சோம்னா கண்டிப்பா அந்த விளைவு உண்டு. மற்றும் மறுபிறப்பின் பொருள் அதை பற்றி அறிந்தவர்கள். அதனால என்ன செய்றாங்க? ஆஹா, நம்ம இங்க பலன் எதிர்பார்த்து எந்த செயலை செஞ்சாலும் நமக்கு மறுபிறவிங்கிறது நிச்சயம். ஏன்னா இவங்க பலன் எதிர்பார்த்து செஞ்சாங்க, பலனும் கிடைச்சது, அதோட விளைவும் கிடைச்சது. இவங்க பயனை எதிர்பார்த்து செஞ்சா நமக்கு பலனும் கிடைக்கும், விளைவு மறுபடியும் வந்து இந்த உலகத்துல பிறவிங்கிறது கிடைக்கும், மறுபிறப்பு. ஓகேவா? அந்த விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இவங்க ஞானின்னு போட்டாங்க பாருங்க, கர்மவாதி, இவங்க ஞானி. அதனால என்ன செய்வாங்க? பக்தி சேவை, பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். ஓகேவா? இப்ப விகர்மவாதி பாருங்க, வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள். வேதங்கள்ல இத நோ மீட் ஈட்டிங் சொல்லி இருக்குது. பட் அவங்க அதை தான் பாக்குறாங்க பாருங்க. கீழான உயிரினங்களுக்கு மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து உண்டு. ஓகேவா? ஏன்னா அவங்களோட எண்ணம் பூராவே எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஏதாவது இந்த மாதிரி ஒரு மீல் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாமா, அதை சாப்பிடலாமா, ஓகேவா, இன்னைக்கு எங்க போகலாம், மூவி போகலாமா, அந்த மாதிரி அவங்களோட எண்ணங்கள் எல்லாமே வந்து இந்த பௌதிக ஆசை, கட்டுக்கடங்காத அந்த பௌதிக ஆசைக்குள்ளேயே தான் அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். தங்கிட்ட இருக்கிறதே அனுபவிச்சுப்பாங்க, அடுத்தவன்ட்டேருந்து பறிச்சும் அனுபவிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அடுத்த ஜென்மா கண்டிப்பாக உண்டு. அதுவும் எப்படிப்பட்ட ஜென்மா இருக்கும்? கீழான உயிரினங்களாக மறுபிறப்பெடுக்கும் ஆபத்து. கீழான உயிரினங்கள்னா என்ன அப்படின்னா, இது மனித உடல். பட் இந்த ஆத்மா மறுபடியும் எந்த உடலுக்குள்ள வேணாலும் போகலாம். நாய் உடலோ, நாயை தின்பவன் உடலோ, பன்றி உடலோ, எந்த உடலுக்கு வேணாலும் போகலாம். மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து கண்டிப்பாக உண்டு. ஆன்மீகவாதிகளால் ஒத்துக்கொள்ளப்பட மாட்டாது. எடுத்த பிறவி நோக்கத்தில் தோல்வி அடைவார்கள். ஓகேவா? இதுதான் இந்த 3 கர்மா, கர்மா, விகர்மா. ஒருவர் விடுதலை பெற்ற ஆத்மாக்களை பின்பற்ற வேண்டும், இல்லையேல் குழம்பி விடுவர். நம்ம விடுதலை பெற்ற ஆத்மா நமக்கு இப்ப தெரிஞ்சவங்க யாரு அப்படின்னா நம்மளுடைய பிரபுபாதா அவங்க. அவங்கள பின்பற்றணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து இது எதை மீன் பண்ணுது, எதை நோக்கி நம்ம போவோங்கிற விஷயம் நமக்கு புரியாது. செயல், கர்மா, வேதத்தில் அங்கீகரிக்கப்பட்ட செயல். ஓகேவா? ஃபர்ஸ்ட் அந்த கர்மாங்கிறது முதல் விஷயம். அது என்ன அப்படின்னா தமிழ்ல வந்து செயல். வேதத்தில் அங்கீகரிக்கப்பட்ட செயலை செய்யணும். அடுத்தது தடை செய்யப்பட்ட நடவடிக்கை, அது என்ன? விகர்மா. இந்த விகர்மா என்ன? வேதத்திற்கு எதிரான செயல். ஸோ இது ரெண்டும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஆப்போசிட். ஒன்னு கர்மா அல்லது விகர்மா. இந்த ரெண்டுத்துல நம்ம எதை சூஸ் பண்ணணும்? கர்மாவட்டிக்கு. ஓகேவா? விகர்மாவுக்கு எப்பவுமே கிராஸ் தான். ஓகேவா? நான் இது வேதத்தில் சொல்லப்படாத விஷயங்கள், தடை செய்யப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம். அடுத்தது செயலின்மை. அப்ப நம்ம இந்த கர்மாவுக்கு அப்புறமா நம்ம எதுக்கு வரணும் அப்படின்னா இந்த செயலின்மை, அகர்மாவுக்கு வரணும். இது என்ன செயலின்மை அப்படின்னா செய்யாம இருக்கணுமா மாதாஜி அப்படின்னா செய்யாம இருக்கிறது இல்ல, ஆன்மீக செயல்களை செய்யறது. ஓகேவா? செயல் புரியுது, இந்த செயலின்மைனா என்னன்னு புரியலையே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, செயலுங்கிறது இங்க இருக்கக்கூடிய பௌதிக உலகம் சம்பந்தப்பட்ட செயல்கள், அப்புறம் பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள். செயலின்மை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆன்மீக செயல்பாடுகளை செய்யறது. ஓகேவா? அதாவது அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, ஆனா அது செயலாவே அவங்க கருத மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அது பலனை அவங்க எதிர்பார்க்கல. ஓகே, அதனால அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் கூட அது செயலின்மை அப்படிங்கிற கணக்குல தான் வரும். கர்மா, விகர்மா, அகர்மா எப்படி செயல்படுகிறார் பாருங்க. பலன்களின் பற்றுதலோடு.
சொன்னமா இந்த பௌதிக விஷயத்து மேல அவங்க ஆசை வச்சு இது பண்ணா இது கிடைக்கும், அது பண்ணா அது கிடைக்கும் அப்படின்னு அந்த பற்றுதலோட அவங்க பண்றது கர்மா. அணுகுமுறை எப்படி? சாஸ்திரப்படி தான். ஏன்னா யாரோ ஒரு ஜோசியக்காரங்க சொல்லியிருப்பாங்க. குருமார்கள் ஆ அப்படி சொல்லக்கூடாது. வேற எங்கேயாவது ஒரு புக்ல படிச்சிருப்பாங்க. ஏன்னா சாஸ்திரம் தானே. சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குது தானே. இத பண்ணுனா இது நடக்கும் அப்படின்னு. ஸோ அத ஃபாலோ பண்ணி அவங்க என்ன செய்றாங்க? அந்த விஷயங்கள செய்றாங்க. அப்ப பலன் அவங்களுக்கு கிடைக்குது. என்ன பலன் கிடைக்கும்? புண்ணிய பலன்கள் கிடைக்கும். பௌதீக பலன்கள் என்ன? அவங்களுக்கு புண்ணிய பலன்கள். அவங்க கேட்டது கிடைக்கும். ஆனாலும் என்ன ஒரு ஆபத்து இருக்குது? மறுபிறவி ஆபத்து இருக்குது. விக்ரமா பாருங்க, செயல்படுகிறார். எப்படி செயல்படுகிறார்? பலன்களில் பற்றுதலோடு. இத நம்ம செஞ்சோம்னா நமக்கு சந்தோஷம் கிடைக்குமா? நமக்கு ஹேப்பியா இருப்போமா? நம்ம சுத்தி இருக்கிறவங்கள நம்ம ஹேப்பியா வச்சுப்போமா? அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட அவங்க செய்வாங்க. சாஸ்திரத்துக்கு விரோதமாக, சாஸ்திரங்கள்ல இந்த விதிமுறைகள்னு இருக்கு பார்த்தீங்களா? அந்த விதிமுறைகள் எல்லாத்தையும் அ தாண்டிட்டு அவங்க செய்வாங்க. ஓவர்கம் பண்ணிட்டு அவங்க செய்வாங்க. அவங்களோட அணுகுமுறை அப்படிதான் இருக்கும். அப்ப அவங்களுக்கு என்ன மாதிரி பௌதீக பலன்கள் கிடைக்கும்? பாவ பலன்கள் தான் கிடைக்கும். அதனால அவங்க பெரும் துன்பத்துக்கு ஆளாவார்கள். அகர்மா அனைத்து செயல்களையும் கிருஷ்ணருக்காக செய்தல். இது என்ன அனைத்து செயல்களையும் கிருஷ்ணருக்காக செய்தல் அப்படின்னா, ஆன்மீக செயல்பாடு. ஓகேவா? இதுல பௌதீக செயலே கிடையாது. ஃபுல்லா ஆன்மீக செயல்பாடு. அதாவது பக்தி தொண்டு. சிம்பிளா சொல்லணும்னா டிவோஷனல் சர்வீஸ். அணுகுமுறை எப்படி இருக்கும் அப்படின்னா, புலனுகர்ச்சி இல்லை. ஓகேவா? அதாவது நம்மளோட புலன்கள திருப்திப்படுத்துறதா? இல்ல. ஆசை இருக்கா? இல்ல. கிருஷ்ணருடைய சேவர்களாக செயல்படுதல். பகவானுக்கான தொண்டு பண்றோம்ல, தொண்டனா, ஓகேவா? தாசானு தாசன், ஓகேவா? அந்த மாரி தொண்டனா செயல்படுறது. இதுக்கு என்ன நமக்கு பலன் அப்படின்னா, நித்தியமான தெய்வீக இன்பம். ஒருவர் அதிகாரியை பின்பற்றினால் பக்குவம் உறுதி. ஓகேவா? இப்ப இவங்க இந்த லீடு கமாண்டோ அப்படின்னா, அவங்க சொல்றத இவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா, நிச்சயமா இவங்க அனுபவப்பட்டவங்க. ஓகே. அனுபவப்பட்டவங்க சொல்றத கேட்டு நடந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளும் எந்த துன்பத்திலயும் மாட்ட மாட்டோம். அதுமாரி இங்கே நம்மளுக்கு குரு மகாராஜ் இருக்காங்க. அவங்க என்ன நமக்கு சொல்றாங்களோ, என்ன உபதேசம் குடுக்குறாங்களோ, அத நம்ம ஃபாலோ பண்ணி வந்தோம் அப்படின்னா, நிச்சயமா நமக்கு அவங்களுக்கு என்ன மாதிரியான அனுபவம் கிடைச்சதோ, அதே அனுபவம் நமக்கும் கிடைக்கும். பக்குவம் கிடைக்கும். 3யும் பாகுபடுத்தி அறிவதால் விடுதலை அடையலாம். அகர்மா, அகர்மா, விகர்மா அந்த 3 விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இங்கேயே இருக்க மாட்டோம். பகவான் கிட்ட போவோம். ஓகேவா? விடுதலை, லிபரேஷன் அப்படிங்கிறது நிச்சயம். அதுதான் அந்த 3. 4.18 கர்மண்ய கர்மய பஷ்யேத கர்மணி ச கர்மயः ச புத்திமான் மனுஷ்யேஷு சயுக்த கிருசன்ன கர்மகிருத். கர்மாவில் அகர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் காண்பவன் காப்பவன் இல்ல காண்பவன் மனிதரில் அறிவுடையவனாகிறான். ஓகேவா? கர்மாவில் அகர்மா. ஓகேவா? அத செயலின்மைய பார்க்கறது, செயலின்மையில செயல பார்க்கறது. இத பார்க்கிறவங்களுக்கு அறிவுடையவனாகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெறுவான். அதாவது 2த்துக்குமான டிஃபரன்ஸ் ஒருத்தவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, அவங்க எப்படி இருப்பாங்க? அறிவுள்ளவர்களா இருப்பாங்க. எந்த செயல செஞ்சாலும் கூட அவங்க உன்னத நிலையில இந்த பௌதிக மெட்டீரியல் விஷயங்கள் எதுவுமே அவங்கள பாதிக்காத ஒரு இடத்துல அவங்க தன்னை பிரசன்ட் பண்ணிப்பாங்க. செயலில் செயலின்மை. அதான் கர்மாவில் அகர்மான்னு ஒண்ணு பார்த்தோமா? அது செயலில் கர்மாவில் அகர்மா. செயலில் செயலின்மை. அது என்ன? பக்தி தொண்டு. அதாவது அவங்க செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இங்க பாருங்க இவங்க பூஜை தான் பண்றாங்க. ஓகேவா? ஆனாலும் அவங்க என்ன பண்ணல? அவங்க பகவான திருப்திப்படுத்துறதுக்காக, ஓகேவா? பகவான திருப்திப்படுத்துறதுக்கான அந்த பக்தி தொண்ட செய்றாங்க. அவங்க எப்பேர்ப்பட்ட ஒரு ஒரு பெரிய ஒரு ஆளா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய கம்பெனியே வச்சு ரன் பண்ணக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த ஒரு டிட்டாச்மென்ட்டோடயே தான் இருப்பாங்க. ஏன்னா, கம்ப்ளீட்டா அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? இந்த பௌதிக உலகத்திலான செயல்கள செஞ்சாலும் கூட, அது மேல பற்றுதல் வைக்காம, பகவானுக்கான நித்தியமான பக்தி தொண்ட அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது செயலில் செயலின்மை. செயல் இன்மையில் செயல் பாருங்க. நான் செயலே பண்ணல. அதாவது நான் ஒரு துறவி அப்படின்னுட்டு அவங்க மனசுக்குள்ள எதெல்லாம் நினைக்கிறாங்க, பணம் மேலேயும், சுவையான உணவு மேலேயும் அவங்க பற்றுதல் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் செயலின்மையா இருக்கேன், நான் எந்த வேலையும் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களோட எண்ணம் மட்டும் எங்கெல்லாம் போகுது பாருங்க. இது என்ன அப்படின்னா, பக்குவமற்ற ஒரு துறவு. ஓகேவா? இதுதான் செயலில் செயலின்மை, செயலின்மையில் செயல் அப்படிங்கிறது இதுதான். புரிஞ்சுக்கோங்க. கர்மாவில் அக்கர்மா. செயலின்மையில் செயல்படுவர், அதாவது திவ்யமான தலத்தில் செயல்படுவர்களின் அறிகுறிகள். செயலின்மை அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க செயல்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா, அவங்க தனக்காக செயல்படல, பகவானுக்காக செயல்படுறாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? அப்பன்னா அது எந்த தலத்துல இருக்காங்க? திவ்யமான தலத்தில் இருப்பவர்கள். ஓகேவா? இவங்க கீர்த்தன் பாடுறாங்க, ப்ரொசஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏதோ அத்தனை பேரும், அத்தனை பக்தர்கள் அத்தனை பேரும் இந்த டிவோட்டிஸ் அசோசியேஷன் எல்லாரும் சேர்ந்து பகவான புகழ்ந்து பாடிட்டு இருக்கிறாங்க. இவங்க செயல்பாடு தான் பண்றாங்க. பட் அது எப்படி இருக்கு அப்படின்னா, பகவானுக்கான பக்தி தொண்டா இருக்கிறனால, அத நம்ம எந்த கேட்டகரியில வைக்கலாம்? செயலின்மை. ஓகேவா? அகர்மா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? அகர்மாவுக்கோட பலன் என்ன?
புண்ணிய பலன் நிறைய. ஓகேவா? 4.19 यस्य सर्वे समारंभा कामसङ्कल्पवर्जिताः ஞானாக்னிதக்தகர்மாணம் தமாஹுः பண்டிதம் புதாः. யாருடைய முயற்சிகள் அனைத்தும் புலனுகர்ச்சியிலிருந்து விடுபட்டுள்ளதோ அவன் பண்டிதனாக அறியப்படுகிறான். ஓகேவா? பண்டிதன் அப்படின்னா ஞானி, அறிவாளி. ஓகேவா? ஞானமுடையவன். யாரு பண்டிதன் அப்படின்னா யாருடைய முயற்சிகள் அனைத்தும் புலனுகர்ச்சியிலிருந்து விடுபட்டுள்ளதோ, அதாவது தனக்கான சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் திங்ஸ், நம்மளோட இந்த உடலை பாதுகாக்கிறதுக்கு, இந்த உடல்ல அந்த அந்த சுகத்தை சுகிக்கிறதுக்காக அந்த மாதிரிலாம் செய்யாம ஒரு முயற்சிகள் யார் எடுக்கிறாங்களோ அவங்க பண்டிதன். அத்தகையவன் பக்குவமான அறிவு என்னும் நெருப்பால் செயல்களின் விளைவுகளை சுட்டெரித்தவன் என்று சாதுக்களால் கருதப்படுகிறான். ஓகேவா? அதாவது அத்தகையவன் அந்த மாதிரி ஒரு பண்டிதனை என்ன பண்றாங்க, பக்குவமான அறிவு என்னும் நெருப்பால் செயல்களின் விளைவுகளை சுட்டெரித்தவன். தான் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அதுக்கான அவுட்புட் என்ன இருந்தாலும் அதுதானே விளைவு. ஓகேவா? அந்த செயல்களின் விளைவு அப்படிங்கிறது அந்த அவுட்புட். ஓகேவா? அதை என்ன பண்றாங்க, தனக்கு தெரிஞ்ச இந்த ஞானத்தை வச்சு நெருப்பால சுட்டெரிக்கிற மாதிரி. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த பலனை அவங்க கருதவே இல்லைன்னு அர்த்தம். ஜஸ்ட் அதான் விஷயம். அது நம்ம செய்யக்கூடிய செயல், அது பகவானுக்கான பக்தி தொண்டு, அது பகவானை திருப்திப்படுத்துறது. அது தவிர அதுல அவங்க கொஞ்சம் கூட என்ன பண்ணிக்க மாட்டாங்க, ஒரு அங்கீகாரம் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த விளைவுகள் எல்லாமே பகவானுக்காக. விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு அவன் போயிடுறான், விடுபட்டு போயிடுறான். ஸோ அது எப்படி விடுபட்டு போறான் அந்த பண்டிதன் அப்படின்னா, தனக்கு கிடைச்ச அந்த ஞானத்தை வச்சு ஒரு நெருப்பு எப்படி சுட்டு எரிக்குமோ அதே மாதிரி அந்த தன்னுடைய ஞானத்தினால அந்த செயல்களோட விளைவுகளை அவன் சுட்டெரிச்சிடறான். ஸோ விளைவுகளை அவனை பாதிக்காது. ஓகேவா? இப்போ நம்ம அவுட்புட் மேல பற்றுதல் வச்சாதான் அது நல்ல அவுட்புட்டா வந்தா சந்தோஷப்படும், தீய அவுட்புட்டா வந்தது அப்படின்னா நம்ம துக்கப்படுவோம். அது எப்படி வந்தாலும் பரவாயில்ல அப்படி நம்ம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதை துக்கப்பட மாட்டோம்ல. அந்த எப்படி வந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பக்குவம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அறிவு, அந்த ஞானம் இருக்கு பார்த்தீங்களா, அது என்ன பண்ணிடுது அந்த ஞானம், அந்த வரக்கூடிய அந்த விளைவுலேருந்து நம்மளை தப்பிக்க வச்சிருது. அதுதான் இங்க விளைவுகளை சுட்டெரித்தவன் என்று சாதுக்களால் கருதப்படுகிறான். பக்குவமான ஞானத்தின் பலன்கள் நித்திய சேவை, புலனுகர்ச்சியில் பற்றில்லாமல் செயல்படுதல், பகவானுக்கான பிரசாதம் சமைச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன இருக்கு, அது நிச்சயமா அதை சுவைச்சு பார்க்கணும், அப்புறம் தனக்கு எடுத்து வச்சுக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு பற்றுதலும் உங்களுக்கு இருக்காது. புலனுகர்ச்சியில செயல்படுறவங்க தான் என்ன செய்வாங்க, அதை டேஸ்ட் பார்க்கணும், அல்லது தனக்கு நாளைக்கு ஓகேவா இன்னும் ஒரு வாரத்துக்கு வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரிலாம் நம்ம திங்க் பண்ணுவாங்க தெரியுமா. அது ஒரு 10 பேருக்கு கிடைக்கலாம் கூட. பட் அதை நம்மளே கீப் அப் பண்ணிக்கணும், நம்மளே இதை வச்சுட்டு நம்ம அதை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா பற்றுள்ள ஒரு செயல். ஆனா புலனுணர்ச்சியில் பற்று இல்லாமல் செயல்படுறவங்க பக்தர்கள், தூய அறிவுடையவர்கள். அவங்க என்ன பண்றாங்க, அவங்க இந்த விளைவுகளை எரித்து விடும். அவங்களுடைய செயல்பாடு, அந்த செய்யக்கூடிய செயலால வரக்கூடிய அவுட்புட் என்ன, அந்த விளைவு என்னவோ அந்த விளைவுகள் எல்லாத்தையும் எரித்து விடும். 4.20 त्यक्त्वा कर्म फलासंगम नित्य तृप्तो निराश्रयः कर्मन् कर्मण्यभि कर्मण्यभिप्रवृत्तोऽपि नैव किञ्चित् करोति सः. ஒரு நிமிஷம். தனது செயல்களின் 4.20 தனது செயல்களின் பலன்களின் மீதான எல்லா பற்றுதலையும் துறந்து. ஓகேவா? மறுபடியும் மறுபடியும் இதே விஷயங்கள் வந்துட்டே இருக்குது, நமக்கு புரியணுங்கிறதுக்கு தான் பகவான் இத்தனை வாட்டி அர்ஜுனனுக்கு சொல்றாங்க. தனது செயல்களின் பலன்களின் மீதான எல்லா பற்றுதலையும், நம்ம செய்யறோம் செயல், அதுக்கான பலன், அந்த பலன் மேல நம்ம பற்றுதலை விட்டுறணும். அந்த பற்றுதலையும் துறந்து எப்போதும் திருப்தியுற்று, அதை துறந்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு திருப்திங்கிறது கிடைச்சிரும். அதை எதிர்பார்த்துட்டே இருந்தோம்னா தான் வச்சுக்கோங்களேன், நமக்கு எப்பவுமே ஒரு ஆங்ஷியஸாவே இருந்துட்டு இருப்போம். ஸோ அந்த பற்றுதலை விட்டுட்டோம் அப்படின்னாலே நம்ம திருப்தியுடுறோம், சுதந்திரமாக இருப்போம். அப்படி சுதந்திரமாக விளங்கும் அவன் எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எந்த செயலையும் செய்வது இல்லை. ஓகேவா? அவங்க எல்லா விதமான செயலையும் செய்வாங்க, ஆனா அவங்கள பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னா செயல் செய்யாதவங்க மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அந்த அந்த எஃபர்ட் போடுறது மனசுக்குள்ள அந்த ஒரு எதிர்பார்ப்பை வச்சுட்டு எஃபோர்ட் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளோட முகத்திலேயே தெரியும், நம்மளோட செயல்பாட்டிலேயே தெரியும்.
பலன் என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, பகவானுக்கு நான் அர்ப்பணிச்சிட்டேன் அப்படின்னு செய்யும்போது அந்த ஹெவி ஃபீலிங் நம்ம மனசுல இருக்காது. நீங்க சம்டைம்ஸ் செஞ்சிருப்பீங்க. நீங்க பர்சனலா நம்மளோட விஷயங்களை இதுல எடுத்து பார்த்தோம்னா, நம்ம எப்படி எந்த ஆக்டிவிட்டீஸை செஞ்சோம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? நமக்காக செய்யல, பகவானுக்காக செய்றோம் அப்படிங்கும்போது நமக்கு என்ன வராது, அந்த ஹெவி ஃபீலிங்கிறது வராது. ஸோ இங்க சொல்றாங்க பாருங்க, தனது செயல்களின் பலன்களின் மீதான எல்லா பற்றுதலையும் துறந்து, ஸோ அவுட்புட் என்னங்கிறத அவங்க யோசிக்கல. ஸோ பற்றுதல் மேல அவங்களுக்கு ஆசை இல்ல. அப்படி இருக்கவங்க, ஆசை இல்லாதவங்க எப்படி இருப்பாங்க? திருப்தியோட இருப்பாங்க, சுதந்திரமா இருப்பாங்க. ஏன்னா அதுதானே கட்டிடுது நம்மள. சுதந்திரம்னு ஏங்க அந்த வார்த்தை வருது அப்படின்னா, பற்று வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மள கட்டிடும். எப்படி மத்தாச்சு கட்டும் அப்படின்னா, பற்று வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எதிர்பார்க்குறோம் 80 மார்க் வரணும் அப்படின்னு, 75 தான் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வருத்தப்படுவோம். ஃபர்ஸ்ட் வருத்தப்படுவோம். ஓகேவா? திருப்தி இருக்காது. அப்புறம் என்ன ஆகும்? 75 தான் வாங்கியிருக்கோமா, அப்ப இன்னொரு அட்டெம்ப்ட் எழுது. அப்ப 80 வருமா? அப்ப வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 85 வந்துருச்சு. ஓ! 85 வந்துருச்சு. அப்ப இன்னொரு தடவ நல்லா எழுதணும்னா 100 வாங்கலாம்ல. ஓகேவா? அப்ப என்ன ஆகும்? திருப்பி, திருப்பி, திருப்பி அந்த செயல செஞ்சுக்கிட்டே இருப்போம். அப்ப அது கட்டுண்டு போயிடுறோம். அதனால தான் அந்த இடத்துல என்ன சொல்றாங்க? சுதந்திரமாக. ஸோ பற்றுதல் வைக்கிறத விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம திருப்தியும் கிடைக்கும், சுதந்திரமும் கிடைக்கும். அப்படி இருக்கிறவங்க செயல்பாடுகள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. ஆனா செயல செய்ற மாதிரியே இருக்காது. ஹரே கிருஷ்ணா. இறைவனுடனான நித்திய தொண்டினை பற்றிய இவ்வறிவினை வளர்ப்பது நெருப்பிற்கு ஒப்பிடப்படுகிறது. ஓகேவா? இந்த எரிக்கப்படுதுன்னு சொன்னோம்ல, அந்த நெருப்பினால் அவன் எரிப்பான் அப்படின்னு சொன்னோம்ல, அதுதான். இத்தகைய நெருப்பினை இத்தகைய இத்தகைய நெருப்பினை தூண்டிவிட்டால் போதும், செயலின் எல்லா விளைவுகளையும் அது எரித்துவிடும். ஓகேவா? பகவான் மேல பற்று வச்சு பகவானுக்கான நித்திய தொண்டை செய்யக்கூடிய தீவிர வைஷ்ணவர்களா நம்ம ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நமக்கு அந்த பற்றுதல் அப்படிங்கிறது சுத்தமா இல்லாம போயிடும். நம்ம சுதந்திரமானவர்களாயிடுவோம், தன்னில் திருப்தியுற்றவர்களாயிடுவோம். இந்த ஞானம் என்ன பண்ணிடும் அப்படின்னா, அவுட்புட் என்ன வந்தாலும் அந்த விளைவுகள் எத்தனைலேருந்து நம்மள பாதிக்காம ஆக்கிடும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. செயல்களின் பலன்களை விட்டவர்கள். ஓகேவா? மிஸ்டேக்கா இருக்கு. செயல்களின் பலன்களை விட்டவர்களின் அணுமுறை எப்படி இருக்கும்னா, திருப்தி, சுதந்திரம், சுய பராமரிப்பு பற்றிய கவலையின்மை. பகவான் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற எண்ணம். ஓகேவா? கவலை அப்படிங்கிறது சுத்தமா அறவே இல்லாம போயிடும். ஸோ செயல்களின் பலன்களை விட்டவர்கள், பலன்கள் மேல எதிர்பார்ப்பை விட்டவர்கள் எப்படி இருப்பாங்க? திருப்தியோட இருப்போம், சுதந்திரமுடையவர்களா இருப்போம், கவலை இல்லாதவர்களாக இருப்போம். கிருஷ்ண பக்தன் பரமபுருஷ பகவானிடம் உள்ள தூய அன்பில் செயல்படுவதால் செயலின் பலன்களில் அவனுக்கு எவ்வித கவர்ச்சியும் இல்லை. ஓகேவா? அப்ப அவங்க செயல்படாம இருக்காங்களா? பண்றாங்க. ஓகேவா? கிருஷ்ண பக்தன் பரமபுருஷ பகவானிடம் உள்ள தூய அன்பில் செயல்படுகிறான். செயலின் பலன்களில் அவனுக்கு எவ்வித கவர்ச்சியும் இல்லை. அது மேல நாட்டமே கிடையாது. இதுவே அக்கர்மா. அக்கர்மானா என்ன? செயலின்மைன்னு அர்த்தம். ஓகேவா? இதுவே அக்கர்மா அல்லது பலன் விளைவுகளற்ற செயல் என்பதன் அறிகுறியாகும். ஓகேவா? அக்கர்மானா செயலின்மை அப்படின்னு பார்த்தோமா, அப்படின்னா செயலே செய்யாம இருக்கிறதா மாதாஜின்னு அப்படி அர்த்தம் எடுத்துக்க கூடாது. என்ன அர்த்தம் எடுத்துக்கணும்? பலன் விளைவுகளற்ற செயல். அதாவது பலனை எதிர்பார்க்கல, அதனால பலனோட விளைவுகள் நம்மள தாக்கல. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அக்கர்மா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, செயல்படுறோம், ஆனா பலனை எதிர்பார்க்கல, பற்றுதல் இல்லாம இருக்கிறோம். அதனால என்ன ஆகுது? நம்ம சுதந்திரமா இருக்கிறோம், கவலை இல்லாதவர்களா ஆயிடுறோம், சுய திருப்தி கொண்டவர்களா ஆயிடுறோம். அப்ப அந்த விளைவு இருக்கு பார்த்தீங்களா? அது நம்மள பாதிக்குதா? இல்ல. அப்ப பலன் விளைவுகளற்ற செயல். அதுதான் அதுக்கான அர்த்தம். அப்ப பகவானுடைய பக்தன் செயல் செய்றாங்கன்னா, அது கர்மாவா? அகர்மாவா? ஹரே கிருஷ்ணா. யாராவது அன்மியூட் பண்ணி சொல்லுங்க. என்னாச்சு? எல்லாம் இருக்கீங்களா? அக்கர்மா மாதாஜி. எஸ். ஹரிபோல். அகர்மா. கடமைகளையும் செயல்களையும் விட்டுவிடாதீர்கள். செயலுக்கான பலன்களின் மீதுள்ள பற்றுதலை விட்டுவிடுங்கள். நமக்கு புரியணுங்கிறதுக்காக சின்னதா அந்த இடத்துல ஒரு அனாலஜி கொடுத்துருக்காங்க பாருங்க. செடிக்கு தண்ணி ஊத்துறோம். ஓகேவா? இது தண்ணி ஊத்துறோம். இது ஊத்தி, இது வளர்ந்து, இது பெருசாகி, இதோட காய் காய்ச்சு, பூ பூத்து, காய் காய்ச்சி, பழம் சாப்பிடும்போது நம்ம இருக்கோமா அப்படின்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த செடியை நடுவோமா இன்னைக்கு? நம்ம இன்னைக்கு பண்றோம். நம்மளுடைய குழந்தைகள், நம்மளோட பேர குழந்தைகள் அதோட பலனை எடுத்துப்பாங்க. அப்படின்னு ஒரு திருப்தியோட. அப்ப என்ன ஆகும்? நமக்கு என்ன பழமா கிடைக்க போகுது? அப்படின்னு சொன்னோம். இல்லாட்டி பழம் கிடைக்கிற வரைக்கும் நம்ம இருக்கணும் உயிரோட. அப்படின்னு இருந்தா என்ன ஆகும்? நம்ம கட்டுண்டாயிடுறோம், கவலைப்பட்டுடுறோம், திருப்திங்கிறதே இல்லாம போயிடுது. எப்படா பழம் வைக்கும், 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 அது எப்படா வளரும், எப்போ பூ பூக்கும், இதே யோசனையே இருக்கும். கட்டுண்டவர்களாயிடுறோம், சுதந்திரமே இல்லாம போயிடுறோம். ஓகேவா? அதுதான் என்ன, நம்ம இல்லைன்னாலும் நம்ம இப்ப இந்த செயலை செஞ்சிடுறோம்,
பலனை யாரு அனுபவிக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆயிடும், நம்ம சுய திருப்தி உடையவர்களா ஆயிடுவோம். அதான் கடமைகளையும் செயல்களையும் விட்டு விடாதீர்கள், செயலுக்கான பலன்களின் மீது உள்ள பற்றுதலை விட்டு விடுங்கள். நான் அந்த பழத்தை பறிச்சு சாப்பிடுவேன் அப்படின்னு அந்த ஆசைப்படுறதை நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சுதந்திரம் நமக்கு கிடைச்சிடும். ஓகேவா? 4.21 निराशीर निराशीर्यद चित्तात्मा त्यक्त सर्व परिग्रहः ஷாரீரம் கேவலம் கர்ம குர்வன் ஆப்னோதி கில்பிஷம். இத்தகு உணர்வுடையோன் மனமும் அறிவும் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் தனது சொத்துக்களின் மீதான உரிமை உணர்வுகளை எல்லாம் துறந்து, ஓகேவா, சொத்துக்கள் அப்படின்னா தன்னால இங்கே நிர்வகிக்கப்பட்ட அத்தனை விஷயங்களும், தான் எதுக்கெல்லாம் சொந்தக்காரன் அப்படின்னு நம்ம வச்சுட்டு இருக்கோம்ல, உரிமை உணர்வு வச்சுட்டு இருக்கோம்ல, இந்த வீடு என்னது, இந்த மொபைல் என்னது, இந்த போன் என்னது, இந்த ட்ரெஸ் என்னது, இந்த நகைகள் என்னது, இதெல்லாம் வச்சுட்டு இருக்கோம்ல, அந்த உரிமை உணர்வு எல்லாத்தையுமே நம்ம துறந்துடுவோம். ஓகேவா? வாழ்வின் அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டுமே செயலாற்றுகிறான். இவ்வாறு செயல்படுவதால் அவன் பாவ விளைவுகளால் பாதிக்கப்படுவதில்லை. அப்ப இதெல்லாம் பண்ணுனா, இப்போ உங்களுக்கு இவ்வளோ நேரம் பண்ணுனதுல அப்பனா பக்தி தொண்டு மட்டும்தான் செய்யணும் போல இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணி இருக்குமா? பகவான் இந்த இடத்துல புரிய வைக்கிறாங்க பாருங்க. வாழ்வின் அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டுமே செயலாற்றுகின்றான். ஓகேவா? நமக்கு இங்க விதிக்கப்பட்ட கடமைன்னு ஒண்ணு இருக்கு. நம்ம அதுலேருந்து எஸ்கேப் ஆகவே முடியாது. பகவான் அதை விட்டுட்டு வர சொல்லவே இல்லை. ஓகேவா? ஸோ அத்தியாவசிய தேவைகளுக்கான அத்தனை கடமைகளுமே நம்ம செஞ்சுதான் ஆகணும். அதை செய்யறான்னு சொல்றாங்க. ஆனா எப்படி செய்யறான்? மனமும் அறிவும் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில். எங்க கட்டுப்படுத்தப்படுது? இந்த ஞானம் தெரியறதுக்கு முன்னாடி பௌதீகத்துக்கு கட்டுப்பட்டு இருந்தோம். இப்ப இந்த ஞானம் கிடைச்சிருச்சு. 4th சாப்டர்ல 4வது அடுத்த யோகமும் சொல்லி கொடுத்துட்டாங்க பகவான். சோ நம்மளோட ஞானம் எங்க மனமும் அறிவும் எங்க கட்டுப்பட்டு போயிடுச்சு? பகவான் கிட்ட. ஓகேவா? சோ ஸ்பிரிச்சுவலா நம்ம ப்ராக்ரஸ் ஆயிட்டு இருக்கிறோம். அந்த பகவான் கிட்ட நம்ம கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில இருக்கிறதுனால தனது சொத்துக்களின் மீதான உரிமை உணர்வுகளை எல்லாம் துறந்து, அப்ப நமக்கு இப்ப இந்த நேரத்துல நமக்கு என்ன தோண வரும்? நம்ம வச்சிட்டு இருக்கிறது எல்லாமே, ஏன்னா இந்த உலகத்தையே பகவான் என்ன சொல்றாங்க? துக்க ஆலயம்னு சொல்றாங்க. ஓகேவா? இது துக்கத்தை மட்டும்தான் கொடுக்கும். துக்க ஆலயம் அசாஸ்வதம். இது நிரந்தரமானதா? சரி, துக்கத்தை கொடுக்குது, அப்படியே அது நிரந்தரமானதா? இல்ல, அதுவும் இல்ல. ரெண்டுமே நெகட்டிவ். ஒண்ணு துக்கத்தை கொடுக்குது, இன்னொன்னு அது நிரந்தரமும் இல்ல, டெம்பரவரி. ஸோ டெம்பரவரியா இருக்கிற அந்த விஷயத்த நம்ம எவ்வளோ நாள் வந்து இருந்துட்டு போறோம்? ஓகேங்களா? நம்மளோட ஆயுட்காலம்ங்கிறது எவ்வளோ? அதுல நம்ம எனக்கு இது இது எனக்கு இது எனக்கு இது கொடுத்தாங்க, இதை நான் தான் வச்சுப்பேன், இதை நான் தான் ஆளுவேன் அப்படின்னு நம்ம உரிமை கொண்டாடிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அது எல்லாத்தையும் துறந்துட்டு அத்தியாவசியமா நம்ம எந்த செயல்பாடுகளை செய்யணுமோ அதை மட்டுமே செயலாற்றுவான். இவ்வாறு செயல்படுவதால் அவன் பாவ விளைவுகளால் பாதிக்கப்படுவதில்லை. அப்படி செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோ விதிக்கப்பட்ட கடமை பற்றுதலை விட்டுட்டு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி அந்த ஒரு மனமும் அறிவும் கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில அவங்க அந்த செயலை ஆற்றுனாங்க அப்படின்னா, அப்ப நிச்சயமா அது என்ன? புண்ணிய செயல்கள் மட்டும்தான் இருக்கும். பாவ செயல்களே இருக்காது. அப்ப பாவ விளைவுகளும் இருக்காது. அப்ப என்ன ஆகும்? முக்தி பெற்ற ஆத்மா. ஓகேவா? அந்த ஆத்மா இங்கேருந்து அடுத்தது எங்க போகும்? பகவானோட திருவடிக்கு தான் போகும். ஓகேவா? பாவ விளைவுகளே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், புண்ணிய விளைவுகளுக்கு தகுந்த மாதிரி சொர்க்கத்துல அனுபவிச்சுட்டு திரும்பி அவங்க பாவ விளைவுகளை அந்த தீக்கணுங்கிறதுக்கா. ஏன்னா புண்ணியம் பாவம் ரெண்டுமே வந்து நல்லிஃபை பண்ணணும். அப்பதான் பகவான் கிட்ட போக முடியும். ஓகேவா? ஸோ புண்ணியத்துக்காக எவ்வளவு நாள் போயிட்டு அவங்க என்ஜாய் பண்ணிட்டு வராங்களோ, அந்த பாவத்தை கரைக்கிறதுக்கு மறுபடியும் அந்த பௌதிக உலகத்துல அவங்க பிறப்பெடுத்து தான் ஆகணும். பாவ விளைவுகளே செய்யாம இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏது? அப்ப என்ன ஆகும்? ஸ்ட்ரெயிட் அவே கோ டு பகவான். சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடு மிக அவசியம். கிருஷ்ணரை முழுமையாக சார்ந்திருத்தல். ஓகேவா? அதாவது மனம், புத்தி. அதுதான். அந்த மனம், புத்தி இரண்டையும் கண்ட்ரோல் பண்ணி பகவானுக்காக நம்மளுடைய கடமைகளை ஆற்றணும் அப்படின்னா, நான் என்னுடைய அடிப்படை தேவைகளுக்கு மட்டுமே ஆசைப்படுகிறேன். ஏன்னா நமக்கு விதிச்சுட்டாங்க. நம்ம இங்க பிறப்பெடுத்திருக்கோம். நமக்கு இங்க ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த பொறுப்பை நம்ம கரெக்டா செயலாற்றணும். இதை தானே பகவான் 2nd சாப்டர்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அர்ஜுனன் நான் போரிட மாட்டேன் அப்படின்னு சொன்னவனுக்காக மறுபடியும் வெள்ளையும் அம்பையும் அர்ஜுனன் கையில எடுக்கிற வரைக்கும் பகவான் உங்களுக்கு டீச் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அடிப்படை தேவை, நீ இந்த இடத்துல போராடி ஆகணும், நீ சத்திரியன், நீ இந்த இடத்துல போர் புரிஞ்சே ஆகணும் அப்படின்னு அர்ஜுனனுக்கு சொல்ற மாதிரிதான் நமக்கும் பகவான் சொல்லிட்டே இருக்கிறாங்க. உனக்கு இங்க விதிக்கப்பட்ட கடமை என்ன? அதை நீ செயலாற்று. ஓகேவா? என்னிடமுள்ள அனைத்தும் கிருஷ்ணருடையது, எனக்கு எதுவுமே என்னுடைய சொந்தம்னு இல்லை. பாவ விளைவுல இருந்து விடு. இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா நமக்கு என்ன? நிச்சயமா பாவ விளைவுகள்ங்கிறது இல்லை. கை நகரும்போது அது கையின் சுய விருப்பத்தினால் அல்ல, முழு உடலின் முயற்சியினாலேயே அது நகர்கிறது. அதுபோலவே கிருஷ்ண பக்தன் எப்பொழுதும் பரமனின் ஆவலுடன் இணைந்துள்ளான்.
4.22 यतृच्छा लाभ संतुष्टो ध्वन्तवातीतो विमत्सरः समसिद्धाव சித்தாவசித்தௌ ச கிருத்வாபி ந நிபத்யதே. எவன் ஒருவன் தானாக வரும் லாபத்தில் திருப்தி அடைந்து இருமையிலிருந்து விடுபட்டு, இருமை அப்படின்னா டியூயல் மைண்ட், ஓகேவா, நல்லதா கெட்டதா, பகலா இரவா, சந்தோஷமா அல்லது துக்கமா, இந்த மாதிரி இந்த இதுக்கும் அதுக்கும் நடுவில் கடந்து அல்லாடுறது இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இருமையிலிருந்து விடுபட்டு பொறாமையற்று வெற்றி தோல்விகளில் நிலைத்து செயலாற்றுகிறானோ. வெற்றியா தோல்வியா, ஓகேவா, எது கிடைச்சாலும் நம்மளுடைய செயல்பாடை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நிறுத்தக்கூடாது. அவன் செயல்களை செய்யும் போதிலும் ஒருபோதும் பாதிக்கப்படுவதில்லை. அதாவது செயலை செய்யின்னு சொல்லிட்டாங்களா, அந்த செயலை எப்படி செய்யணுங்கிறது இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. தானாக வரும் லாபத்தில் திருப்தி அடைந்து, ஒரு ஒரு வாணிகம் செய்கிறவங்களா இருக்காங்க அப்படின்னா அநியாய லாபம் வச்சு அதை விற்கக்கூடாது, ஓகேவா. ஏன்னா நம்ம என்ன வருமானம் நமக்கு இருந்தாலும் அதில் ஒரு பகுதியானது நமக்கு இதை கொடுத்த நம்மளை இந்த மாதிரி அழைச்சிட்டு இருக்கிற பகவானுக்கு அதில் ஒரு பகுதியை நம்ம திருப்பி கொடுத்தாகணும், ஓகேவா. அநியாய லாபம் சம்பாதிச்சு நிறைய பேரோட அவங்க எல்லாருமே நம்மளை என்ன சபிக்க ஆரம்பிப்பாங்க, ஓகேவா. இவ்வளோ ரூபா போடுறாங்க அப்படின்னு நம்மளை சொல்லுவாங்கல்ல. ஸோ அது ஒரு பாவம் தான். அந்த பாவத்தை சம்பாதிக்க கூடாது. அதனால தானாக வரும் லாபம் என்னவோ அதுல திருப்தி அடைஞ்சுக்கணும், இருமையிலிருந்து விடுபடணும், பொறாமை இல்லாம இருக்கணும். வெற்றி வந்தாலும் சரி தோல்வி வந்தாலும் சரி நிலைத்து செயலாற்றுகிறானோ அவன் செயல்களை செய்யும் போதிலும் ஒருபோதும் பாதிக்கப்படுவதில்லை. அடுத்தது பார்ப்போம். தானாக வரும் கிருஷ்ணால் அறிக்கப்படும் லாபத்தில் திருப்தி அடைதல், வெற்றி தோல்வி இரண்டிலும் சமமாக ஸ்திரமாக இருப்பது, பௌதீக உலகில் இருமைகளால் பாதிக்கப்படாமல் பகவானின் சேவையில் ஈடுபடுதல், அனைவரும் கிருஷ்ணருடைய அம்சம் என்பதால் எவரிடம் பொறாமை கொள்ளுவது இல்லை, ஓகேவா. இந்த 4 கேரக்டரிஸ்டிக்ஸ், இந்த 4 குணங்களும் இருந்தது அப்படின்னா அவன் செய்யற செயல்பாடுகள் எப்படி இருக்கும், பாவ விளைவுகள் அற்றதா இருக்கும். 4.23 கத சங்கஸ்ய முக்தஸ்ய ஞானாவஸ்தித சேதசக யஜ்ஞாச்சரத கர்ம சமக்ரம் பிரவிலீயதே. ஜட இயற்கை குணங்களில் பற்றற்று திவ்ய ஞானத்தில் நிலை பெற்றவரின் செயல் முழுமையாக உன்னதத்தில் கலந்து விடுகிறது. ஜட இயற்கை குணங்களில் பற்றற்று, ஓகேவா, அந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு நிக்கிறவன். குணங்களில் பற்றற்று அப்படின்னா சத்துவ ரஜோ தம மூணுமே நம்மளை கட்டுப்படுத்திடும், ஓகேவா. சத்துவகுணமும் நம்மளை கட்டுப்படுத்தும், பின்னாடி வரும் அதெல்லாம் அந்த சாப்டர்ஸ்ல. சத்துவகுணம் நல்ல குணம்னு சொல்றோம், பட் சத்துவகுணம் கூட கட்டுப்படுத்தும். ஏன் அப்படின்னா அறிவாளியா இருப்பாங்க, தன்னுடைய அறிவை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுப்பாங்க, சாத்வீகமான உணவை சாப்பிடுவாங்க, நல்லவர்களா இருப்பாங்க. ஆனாலும் அவங்ககிட்டயும் ஒரு குணம் என்ன அப்படின்னா தன்னை அடுத்தவங்க பாராட்டணும், ஓகேவா. எனக்கு இதனால ஒரு பெரிய ரிவார்டு கிடைக்குதா, அதை நான் வாங்கிக்கணும், எனக்கு அந்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க. பண்றதெல்லாம் நல்ல செயல்கள் தான், ஆனாலும் அதுல பற்று வச்சு செய்வாங்க. அந்த அந்த விஷயத்தினால தனக்கு என்ன அவார்டு ரிவார்டு கிடைக்குது, அந்த சந்தோஷம் இருக்குல்ல, அதை அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அதுவும் என்ன தவறு, பகவானோட கருத்துப்படி அதுவும் தவறு. அப்ப அந்த சத்துவகுணத்தையும் தாண்டி நிக்கணும், சுத்த சத்துவ நிலை, அதான் வாசுதேவ தலம், அங்க நிக்கணும். ஸோ ஜட இயற்கை குணங்களில் பற்று இல்லாம திவ்ய ஞானத்தில் நிலை பெற்றவனின் செயல் முழுமையாக உன்னதத்தில் கலந்து விடுகிறது. அதாவது சுத்த சத்துவ குணத்துல இருந்தோம் அப்படின்னா பகவானுக்கு ரொம்ப பக்கத்துல நம்ம போயிட்டோம்னு அர்த்தம். அப்ப நம்மளோட செயல்பாடு எப்படி இருக்கும், பகவானுக்கான பக்தி தொண்டை தவிர வேற எதுவும் கிடையாது, முழுமையாக உன்னதத்தில் கலந்து விடுகிறது. கிருஷ்ண உணர்வின் மூலம் முக்குணங்களை கடந்து திவ்யமாக நிலை பெறுதல், ஓகேவா. பகவான் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் இருந்தா போதும், நம்மளால இந்த குணத்திலேருந்து விடுபற்ற முடியும். ஏன்னா நம்ம நிச்சயமா என்ன செய்ய முடியும், தீவிர குணம் ரஜோகுணம் நம்ம ஆட்டி படைக்காது, தமோ குணம் நம்ம கிட்ட அறவே இல்லை. ஏன்னா பகவான் இத்தனை ஞானத்தை நம்ம கொடுத்துட்டாங்க. ஸோ அறியாமை இருள் அப்படிங்கிற விஷயமே அங்க இல்லாம போயிடுது. ஸோ நம்ம இருக்கிறது சத்துவ குணத்திலேருந்து கொஞ்சம் முயற்சி பண்ணோம் அப்படின்னா நம்மளால அந்த சுத்த சத்துவ நிலைக்கு வர முடியும். நான் கிருஷ்ணருடைய நித்திய சேவகன் என்ற பக்குவமான ஞானம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால என்ன பண்ண முடியும், அந்த உன்னதமான நிலையிலிருந்து பகவானுக்கு சேவை செய்ய முடியும். கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக, என்னுடைய சந்தோஷத்துக்காக செய்யறேன் ஒரு விஷயங்கிறது தான் சத்துவ குணம், கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக செய்கிறேன் அப்படிங்கிறது சுத்த சத்துவ குணம், ஓகேவா. கிருஷ்ணருடைய திருப்திக்காக செய்யப்படும் செயல்கள் அனைத்தும் யாகங்களே, ஏனெனில் யாகங்களின் நோக்கம் பகவானை திருப்திப்படுத்துவது, ஓகேவா. நம்ம யாகம் லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம், 3rd சாப்டர்ல பார்த்தோம், யாக சக்கரம் பகவானை திருப்திப்படுத்துறது, வேதங்கள்ல பட்டிருக்கக்கூடிய பகவானை திருப்திப்படுத்துறது தான் அந்த யாகத்தோட நோக்கம்னு. அப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கிறது இங்க கலியுகத்துல நம்ம பண்றது என்ன அப்படின்னா யாகங்கள் தான். என்ன, நாம ஜப யாகம் பண்றோம், அப்புறம் பகவானை பத்தின விஷயங்கள்
விஷயங்களை அடுத்தவங்களுக்கு எடுத்துரைக்கிறோம், கல்வியை புகட்டுறோம்ல. ஓகேவா? அடுத்தது இந்த மாதிரி இப்போ சங்கீர்த்தனம், அப்புறம் இந்த 3 வைஷ்ணவாலும் என்ன பண்ணாங்க, சங்கீர்த்தனம் பாடினாங்க, கேட்டாங்க, அப்புறம் அவங்கள பற்றி பேசுவாங்க. ஓகேவா? இந்த மாதிரி பகவானை பற்றின விஷயங்கள் ஒரு டிவோட்டி அசோசியேஷனோட இருந்துக்கிட்டு அப்புறம் பகவானுக்காக நைவேத்தியம் தயார் பண்ணி அப்புறம் பிரசாதமாக உட்கொள்றது, இது எல்லாமே பகவானை திருப்திப்படுத்துறதுக்கான செயல்கள். ஸோ நம்ம பண்ணுறது எல்லாம் என்ன, ஈக்குவலன் டு யாகம். श्लोकम 4.24 ब्रह्मार्पणं ब्रह्म हविर् ब्रह्मात्मौ ब्रह्मणाहुतं ब्रह्मैव तेन गन्तव्यं ब्रह्म கர்ம சமாதினா. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஆழ்ந்திருப்பவன் நிச்சயமாக ஆன்மீக உலகை அடைவான். ஓகேவா? பகவான் சொல்லிட்டாங்க பாருங்க, கேரண்டி கொடுக்குறாங்க. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஆழ்ந்திருப்பவன், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ஃபுல்லா நம்மள்ட்ட இருந்தது, நம்ம செய்யறது எல்லாமே பகவானுக்கான பக்தி தொண்டா அமைச்சுக்கிட்டு அந்த பகவானை பத்தியே அவங்கள திருப்திப்படுத்துறதே நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட முடிவு எங்க இருக்கும் பாருங்க, நிச்சயமாக ஆன்மீக உலகை அடைவான். ஏனெனில் அவன் ஆன்மீக செயல்களுக்காக தன்னை முழுமையாக சமர்ப்பித்துள்ளான். ஹி இஸ் கம்ப்ளீட்லி சரண்டர் அன்டு ஹிம். பகவான் கிட்ட அவங்க தன்னை சரண்டர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கவங்களோட செயல்பாடு எப்படியா இருக்கும்? ஓகேவா? ஒரு குக்கு என்ன செய்வாங்க, குக் பண்ணுவாங்க. ஓகேவா? ஒரு டீச்சர் என்ன பண்ணுவாங்க, ப்ரீச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பகவான் கிட்ட சரண்டர் பண்ண சீடன் என்ன பண்ணுவான், அவனுக்கான அத்தனை செயல்பாடுகளையும் பகவானுக்கான பக்தி தொண்டா செஞ்சுட்டு இருப்பான். பிரம்மனை இலக்காக கொண்ட இச்செயல்கள் அதே ஆன்மீக இயற்கையின் மூலம் அர்ப்பணிக்கப்படுவதாகும். ஸோ நம்ம என்ன இது வந்து பிரம்மனை இலக்காக கொண்ட செயல்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரம்மன் ரியலைசேஷன்ல நம்ம பகவானை பார்க்கறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் என்ன, அதுவும் அந்த அர்ப்பணிக்கப்படுற செயல் தான். ஆனா அது என்ன, பகவான்னு எடுக்காம அந்த பிரம்மன் அப்படிங்கிற அந்த இடத்துல தான் இருந்து அவங்க ரியலைஸ் பண்றாங்க. ஸோ எதுவா இருந்தாலும் கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட செயல்கள், அப்ப கண்டிப்பா அவங்க எங்க போவாங்க, அந்த ஆன்மீக செயல்பாடுகள் செஞ்சதுக்காக பகவான் கிட்ட அவங்க போறாங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்லோகஸ் பார்த்துடலாம். கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஆழ்ந்து இருப்பவன் நிச்சயமாக ஆன்மீக உலகை அடைவான். பௌதிக உலகத்திலேருந்து ஹி டிரான்ஸ்வர்ஸ் டு பகவானோட ஆன்மீக லோகம். ஓகேவா? பிரம்மனின் விளக்கம் என்ன அப்படின்னா, பிரம்மாவை அடைவான். ஓகேவா? இந்த போன ஸ்லோகால சொன்னது என்ன அப்படின்னா, கிருஷ்ண பக்தி இருக்கு அப்படின்னா, பகவான் மேல பக்தி இருக்கு அப்படின்னா அவங்க பகவானோட லோகத்துக்கு அடைவாங்க. பிரம்மன் மேல அவங்க இதே ஈடுபாட்டை வச்சாங்க அப்படின்னா அவங்க பிரம்மஜோதியில போய் அவங்க மிக்ஸ் ஆயிடுவாங்க. அதுதான் பிரம்மனின் விளக்கம். கிருஷ்ண உணர்வு மட்டுமே அனைத்து பிரச்சனைகளுக்கும் பக்குவமான தீர்வு. 4.25 दैवमेवा दैवमेवापरे यज्ञं योगिनः पर्युपासते பிரம்மாத்மவாபரே யஜ்ஞம் யக்ஞே நைவோ பஜுஹ்வதி. சில யோகிகள் பல்வேறு யாகங்களை அர்ப்பணிப்பதன் மூலம் தேவர்களை பக்குவமாக வழிபடுகின்றனர். சிலர் பரபிரம்மன் என்னும் நெருப்பில் யாகங்களை அர்ப்பணிக்கின்றனர். ஓகேவா? சில பேர் என்ன செய்யறோம் அப்படின்னா, சில யோகிகள் பல்வேறு யாகங்களை அர்ப்பணிப்பதன் மூலம் தேவர்களை பக்குவமாக தேவர்கள் வழிபாடு பண்றாங்கல்ல, அதை பத்தி இதுல பகவான் சொல்றாங்க. தேவர்களை பக்குவமாக வழிபடுகின்றனர். சிலர் பரபிரம்மன் என்னும் நெருப்பில் யாகங்களை அர்ப்பணிக்கின்றனர். ஓகேவா? அந்த மாதிரி யாகங்களை செய்யாம பகவான் தான். ஓகேவா? ஸோ தேவர்களை திருப்திப்படுத்தணும்னு அவசியம் கிடையாதுல்ல. அவங்களுக்கும் மேலானவங்க யாரு அப்படின்னா பரமபுருஷ பகவான், பரபிரம்மன். ஓகேவா? பகவான் தான் அப்படின்னு அந்த யாகங்களை அந்த நெருப்புல அர்ப்பணிச்சிடுறாங்களா. ஓகேவா? சில பேர் யாகங்களை செய்யறாங்க, சில பேர் அந்த யாகங்களையே அர்ப்பணிக்கிறாங்க பகவானுக்காக. ஓகேவா? அப்ப இந்த யோகிகள் யாரு அப்படின்னா அருவ பிரம்மனை வழிபடுறவங்க. ஓகேவா? இன்னும் சிலர்னு இருக்கு பாத்தீங்களா, இவங்க யாரு அப்படின்னா பகவானை வழிபடுறவங்க. ஓகேவா? 2 கேட்டகரியும் இதுல வந்துருச்சு. பௌதிக உடைமைகளுக்காக தியாகம் செய்தல், ஆன்மீக அறிவிற்காக தியாகம் செய்தல். ஓகேவா? அதாவது இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் கேட்டகரியில வருவாங்க. நமக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக சில யாகங்கள் செய்யறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் அந்த ஞானம் இருக்கிறதுனாலதான் அவங்க செய்யறாங்க, தேவர்களை திருப்திப்படுத்துறாங்க. அது மூலமா அந்த தியாகம்ங்கிறத செய்யறாங்க. தியாகம் எல்லாம் ஒண்ணுதான். ஓகேவா? அது பண்றாங்க. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது அவங்களுக்கு கிடைச்சிருது. எதை நினைச்சு அந்த செயல்பாடை செய்யறாங்களோ அது அவங்களுக்கு கிடைக்குது. ஆன்மீக அறிவில் என்ன பண்றோம் அப்படின்னா, இங்க நம்ம யாகம் வளர்க்குறோம்னா அந்த யாகத்தையே நம்ம பகவானுக்காக அர்ப்பணிக்கிறோம், தியாகம் பண்றோம். இது வளர்த்துறதுனால என்ன பலன் எனக்கு கிடைக்குமோ அதுவும் பகவானுக்கு. ஓகேவா? இதை வளர்த்ததுனால என்ன பலன் கிடைக்குமோ அது எனக்குன்னு சிந்திக்கிறவங்க இவங்க. இந்த யாகத்தையே வளர்த்ததுனால என்ன கிடைக்குமோ அது பகவானுக்கே அர்ப்பணம், பரபிரம்மத்துக்கே அந்த யாகத்தையே அர்ப்பணம் பண்றாங்க. ஓகேவா? இது ஆன்மீக அறிவு. இதுதான் 2 யாகத்துக்குமான வித்தியாசம். 2 வகைகள் இருக்கு யாகம். யாகம் செய்பவர்கள் எதை தியாகம் செய்கிறார்கள், என்ன பலனுக்காக பார்ப்போம்.
யாகம் செய்பவர்கள் கர்மிகள். ஓகேவா? தேவர்களை வழிபடுபவர்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா கர்மிகள்னு சொல்றோம். எதை தியாகம் செய்கிறார்கள்? பௌதீக சொத்துக்கள். ஓகேவா? ஏதாவது சில விஷயங்களை அவங்க விட்டாங்கன்னா தான் வேற சில விஷயங்களை அவங்களால பெற முடியும். ஓகேவா? 10 ரூபாய் போட்டு 1000 ரூபாய் எடும்பாங்கல்ல, அதுதான். ஓகேவா? ஸோ எதை தியாகம் செய்கிறார்கள்? சில பௌதீக சொத்துக்களை தியாகம் செய்கிறார்கள். என்ன பலனுக்காக? பௌதிக இன்பங்களுக்காக. அதை விட பெருசா ஏதோ ஒன்று கிடைக்க போகுது, அதுக்காக தான். அந்த பௌதிக இன்பங்களுக்காக அவங்க அந்த பலனை எதிர்பார்த்து தேவர்களை வழிபடுறாங்க. ஸோ அதுவும் யாகம் தான். யாரு? கர்மிகள். அடுத்தது ஞானிகள். ஞானிகள்ல வந்து அருவவாதிகள்னு ஒரு கேட்டகரி வரும் பாரு. அவர்களின் தனது அடையாளங்கள். அவங்க தியாகம் செய்யறது எது அப்படின்னா தன்னை அடையாளப்படுத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் அவங்க தியாகம் பண்றாங்க. பரத்துடன் ஒன்றாக கலப்பதற்காக. ஓகேவா? அடையாளப்படுத்துறது என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, இந்த உடல், புலன்கள், தன்னுடைய மனம், புத்தி எல்லாத்தையும் தான் அவங்க தியாகம் பண்றாங்க. எதுக்காக அப்படின்னா பகவான் அதாவது பகவான் அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா இந்த தோன்றாத அருவ பிரம்மமா தானே புரிஞ்சுக்கிறாங்க. அந்த பரத்தோட ஒன்றா கலப்பதற்காக அந்த பிரம்ம ஜோதியில போய் தான் மிக்ஸ் பண்ணினோம். அதுதான் அவங்களோட அல்டிமேட் எய்மா இருக்கும். அதுதான் பகவான் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க அருவவாதிகள். ஸோ அந்த ஞானிகள் என்ன செய்றாங்க? தியாகம் செய்றாங்க. எதுக்காக? இந்த ஒரு புண்ணிய பலனுக்காக, பிரம்ம ஜோதியில போய் மிக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக. பிரம்மச்சாரிகள் புலன்களையும் கேட்கும் முறைகளையும். பிரம்மச்சாரிகள் என்ன பண்றாங்க? பிரம்மச்சாரிகளுக்கு வந்து முக்கியமான குவாலிட்டி என்ன அப்படின்னா தன்னோட சென்சஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ புலன்களையும் கேட்கும் முறைகளையும் அதுக்கு வந்து முக்கியமா அவங்க அவங்க எந்த பலனுக்காக அப்படின்னா மனக்கட்டுப்பாடு. கண்ட்ரோல் இருந்தால் தான் அவங்க பிரம்மச்சாரி. கண்ட்ரோல் இல்லைன்னா அவங்க பிரம்மச்சாரி கிடையாது. ஓகேவா? அவங்க எதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா புலன்களை. ஸோ புலன்கள், புலனிச்சை பொருட்கள், அதான் கேட்கும் முறைன்னா என்ன அர்த்தம்னா புலனிச்சை பொருட்கள்னு அர்த்தம். அது எல்லாத்தையும் இதை சாப்பிடலாம், இதை பார்க்கலாம், இந்த இடத்துக்கு போகலாம். ஓகேவா? இந்த மாதிரி பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை எதுவுமே அவங்களுக்கு இருக்கக்கூடாது. இது எல்லாத்தையும் அவங்க தியாகம் பண்றாங்க. என்ன பலனுக்காக? மனக்கட்டுப்பாடு. ஸோ இவங்கெல்லாம் இந்த பிரம்மச்சாரிகள் நெருப்புல எதை போடுறாங்க அப்படின்னா இந்த புலன்கள், புலன் சார்ந்த பொருட்களை யாகத்தீயில போட்டாங்க அப்படின்னா எதுக்காக போடுறாங்க? மனக்கட்டுப்பாடு அப்படிங்கிற விளைவு தன்னை நோக்கி வரும் அப்படிங்கிறதுக்காக. ஒழுக்கமான குடும்பஸ்தர்கள் அவங்களும் புலனுணர்ச்சிகளை உள்ளார போடுறாங்க. அந்த யாகத்தீயில அவங்க போடுறதும் என்ன? எதை தியாகம் பண்றாங்க அப்படின்னா புலனுணர்ச்சிகளை தியாகம் பண்றாங்க. எந்த பலனுக்காக அப்படின்னா ஆன்மீக முன்னேற்றத்திற்காக, தன்னுணர்வுக்காக. ஸோ எல்லாருமே யாகம் செய்றோம். ஓகேவா? எல்லாருமே யாகத்தீ வளர்க்குறோம். கருமிகள் எதுக்காக வளர்க்குறாங்க? என்ன பலனுக்காக? ஞானிகள், பிரம்மச்சாரிகள், ஒழுக்கமான குடும்பஸ்தர்கள், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும். அடுத்தது பாருங்க யோகிகள். யோகிகளும் என்ன பண்றாங்க? யாகம் வளர்க்குறாங்க. யாகத்தீயில அவங்க எதை தியாகம் பண்றாங்க பாருங்க? பிராணனின் இயக்கம். அவங்க மூச்சை இத்தனை தடவை உள்ளர இழுக்கணும், இத்தனை தடவை வெளியில விடணும், மூச்சுல எங்க நிறுத்தணும், இந்த மாதிரி அத்தனையும் கால்குலேட் பண்ணி அவங்க என்ன செய்றாங்க? இந்த உள்மூச்சு, வெளிமூச்சு, இந்த பிராணனோட இயக்கத்தையே அவங்க என்ன செய்றாங்க? தியாகம் பண்றாங்க. என்ன பலனுக்காக? தன்னுணர்வுக்காக. ஓகேவா? இவங்களோட எதிர்பார்ப்பு எல்லாமே கிரேட்டா தான் இருக்கு. யாரோட எதிர்பார்ப்பு மட்டும் ரொம்ப கம்மியா இருந்தது அப்படின்னா போன தடவை பார்த்தீங்கன்னா கர்மிகளோட எதிர்பார்ப்பு மட்டும்தான் என்ன? பௌதிக இன்பத்துக்காக. இதுவே ஞானிகள் வந்து பரத்துடன், அதாவது பிரம்மஜோதியில தன்னை மிக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக. பிரம்மச்சாரிகள் மனக்கட்டுப்பாட்டுக்காக யாகம் வளர்க்குறாங்க. குடும்பஸ்தர்கள் பார்த்தோம், யோகிகள் பார்த்தோம். ஸோ யோகிகளும் என்ன செய்றாங்க? தியாகம் செய்றாங்க. யாகத்தீயில அவங்க இது நடுவுல இருக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா தான் வளர்க்கக்கூடிய அந்த யாகத்தீயில அவங்க எதை அங்க நெய் ஊத்துற மாதிரி எதை போடுறாங்கங்கிறது தான். ஓகேவா? தர்மம் செய்பவர்கள் என்ன பண்றாங்க? தங்களுடைய உடைமைகளை தர்மம் செய்றாங்க. ஓகேவா? ஸோ அவங்க அதை தியாகம் பண்றாங்க. எதுக்காக? என்ன பலன் எதிர்பார்த்து? திவ்யமான ஞானத்தை எதிர்பார்த்து. தவம் செய்பவர்கள் வாழ்வின் வசதிகள் எல்லாத்தையும். தவம் செய்பவர்கள் என்ன? சந்நியாசம் எடுத்துட்டு போயிடுறாங்க. தபஸ்வி. ஓகேவா? சந்நியாசம் எடுத்துட்டு போயிடுறாங்க. சந்நியாசம் எடுத்துட்டு போறவங்க கூடவே மனைவி மக்கள் எல்லாம் அழைச்சிட்டு போக முடியுமா? இந்த வீடு, இந்த பெட்டு, இந்த கட்டில், இந்த ஏசி இருந்தா தான் நான் தூங்குவேன் நம்ம அவங்க வாழ்வோட வசதிகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போனாங்கன்னா அது பேர் சந்நியாசமா? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வீடை கொண்டு போய் வச்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ தபஸ்விங்கிறவங்க என்ன செய்யணும்? எல்லா இந்த சுகபோகங்கள் வாழ்க்கை அத்தனையும் அவங்க விட்டுறணும். தனக்கான சாப்பாடை தான் தான் சமைச்சு சாப்பிடணும். ஓகேவா? ஸோ வாழ்வின் வசதிகளை அவங்க தியாகம் செய்றாங்க. எதுக்காக? அது விரும்பி தான் அவங்க போறாங்க. தவம் செய்யறதுக்கு அவங்க போறது விரும்பி தான் போறாங்க. திவ்ய ஞானத்தை பெறுறதுக்காக. திவ்ய ஞானம்ங்கிறது பகவான் பத்தின அந்த ஞானம் தான். வேத தத்துவவாதிகள் இவங்க எதை தியாகம் பண்றாங்க அப்படின்னா புத்தி. திவ்ய ஞானத்துக்காக. அஷ்டாங்க யோகிகள் சுவாச கட்டுப்பாடு. எகைன் அஷ்டாங்க யோகம்னா இந்த யோக பயிற்சி உடம்ப தேக அந்த இதெல்லாம் பண்றாங்கல்ல, என்ன சொல்லுவாங்க அத?
அது என்ன யோகா பயிற்சிகள்லாம் செய்வாங்கல்ல, உடலை வந்து ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வந்து மூச்சை அடக்கி அந்த மாதிரிலாம் பண்றாங்கல்ல, அவங்களும் சுவாச கட்டுப்பாடு அப்படிங்கிற விஷயத்த அவங்க போடுறாங்க யாகத்துக்குள்ள. எதுக்காக? ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் தன்னுணர்வுக்காக. ஸோ இந்த மாதிரி இந்த மனித உடல் எடுத்த அத்தனை விதமான இதுல இதுல ஒரு 5 பேர் இருக்காங்க, இதுல ஒரு 4 பேர் இருக்காங்க. இத்தனை ஏன் என்ன பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த மனித உடல் எடுத்த ஜீவராசிகள் அத்தனை பேரையும் பிரிச்சிருக்கிறாங்க. கர்மிகள், ஞானிகள், பிரம்மச்சாரிகள், ஒழுக்கமான குடும்பஸ்தர்கள், யோகிகள், தர்மம் செய்பவர்கள், தவம் செய்பவர்கள், வேத தத்துவவாதிகள், அஷ்டாங்க யோகிகள்னு இத்தனை விதமா பிரிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே என்ன செய்யறாங்க? தியாகம்ங்கிறது கண்டிப்பா செய்யணும். ஓகேவா? அதை செஞ்சு அவங்க என்ன பலன் அடைகிறாங்க? ஓகேவா? கர்மிகள் பௌதிக சுகத்திற்காக ஒரு 5 மினிட்ஸ் முடிச்சிடுறேன். பௌதிக சுகத்திற்காக உலக உரிமைகளை தியாகம் செய்கிறார்கள். ஞானிகள், ஓகேவா, கர்மிகள் வந்து இதெல்லாம் கொடுத்தா இதை தாண்டி வேற வரும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் அவங்க இதை கொடுக்குறாங்க. ஞானிகள், அருவவாதிகள் பரத்துடன் ஒன்றாக கலப்பதற்காக தன் பௌதிக அடையாளங்களை தியாகம் செய்கிறார்கள். 4.26 இன்னும் எவ்வளோ இருக்கு? ஓகே, இந்த 2.6ஓட நிறுத்துவோம் இன்னைக்கு. ஸ்ரோத்ராதீன் இந்திரியான் என்யே சம்யக் மானிஷு ஜுஹ்வதி சப்தாதீன் விஷயான் என்ய இந்திரியாக்னிஷு ஜுஹ்வதி. மனக்கட்டுப்பாடு என்னும் நெருப்பில் சிலர் புலன்களையும் கேட்கும் முறையையும் அர்ப்பணிக்கின்றனர். அந்த சிலர் யாரு அப்படின்னா கலங்கமற்ற பிரம்மச்சாரிகள். அந்த டேபுலர் காலம்ல பார்த்தோம்ல, அதனால தான் இந்த ஸ்லோகம் எடுத்துட்டு இருக்கிறேன். மனக்கட்டுப்பாடு, ஓகேவா, மனக்கட்டுப்பாடு அது உங்களுக்கு தேவை. அதனால அவங்க என்ன பண்றாங்க? புலன்களையும் கேட்கும் முறையையும் அந்த நெருப்புல அர்ப்பணிக்கிறாங்க. அந்த யாகத்தீல அவங்க அர்ப்பணிக்கிறது எதை? அவங்களோட புலன்களை. ஓகேவா? புலன்களை அவங்க கண்ட்ரோல்டா வச்சுக்கிட்டாதான் அவங்க பிரம்மச்சாரிகள். கண்ணு, காது, வாய், அதாவது அந்த டேஸ்ட் கூட தெரியக்கூடாது. டேஸ்ட் தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே அவங்க பிரம்மச்சாரி. அந்த குருகுலத்துல இருக்கிறதுக்கான தகுதி உங்களுக்கு கிடையாது. ஓகேவா? இது என்ன இப்படி இருக்கு அப்படின்னு குருவை பார்த்து அவங்க கேட்டுட்டாங்கன்னாலே அவங்களுக்கு டேஸ்ட் பட்ஸ் வேற மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவங்க அதுக்கு தகுந்தவர்கள் இல்லை, தகுதியானவர்கள் அல்ல அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ பிரம்மச்சாரியா இருக்கிறதுங்கிறதுக்கு வந்து அந்த ஆஸ்டரிட்டியை பின்பற்றுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ புலன்களை அவங்க அடக்கி ஆளணும். அப்போ மனக்கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். அப்போ அந்த புலன்களை அவங்க என்ன செய்கிறாங்க? அந்த நெருப்பில் போடுறாங்க. அது மூலமா மனக்கட்டுப்பாடுங்கிற விஷயத்தை எடுத்துக்கிறாங்க. மற்றும் சிலர் ஒழுக்கமான குடும்பஸ்தர்கள் அவங்க என்ன செய்கிறாங்க? அவங்களும் புலன்கள், ஓகேவா, கட்டுப்பாடு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? அவங்களுக்கு தேவையற்ற ஜனசந்ததி, தேவையற்ற கஷ்டங்கள், ஆசை காரணமாக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுருவாங்க. அப்போ அதனால அவங்க அல்லல் படுவாங்க. ஓகேவா? அதனால அந்த ஆசையை துறக்கணும்னா புலன்களை திறந்துடணும். ஸோ புலன்களை என்ன பண்ணுறாங்க? புலன்களை நெருப்பில் போட முடியுமா? ஸோ புலனை குறிச்சி பொருட்களை நெருப்பில் அர்ப்பணிக்கிறாங்க. அது மூலமாக புலன்களை தன்னோட கண்ட்ரோலில் கொண்டு வந்துக்கிறாங்க. ஓகேவா? கலங்கமற்ற பிரம்மச்சாரிகள் மனக்கட்டுப்பாடு எனும் நெருப்பில் புலன்களையும் கேட்கும் முறையும் அர்ப்பணிக்கிறார்கள். ஹரே ராமானு கீர்த்தனம். பகவானின் புகழை பற்றி மட்டும் பாடுவதிலும் கேட்பதிலும் ஈடுபட்டுள்ளார்கள். பௌதிக ஒளி அதிர்விலிருந்து விலகிக் கொள்கிறார்கள். ஒழுக்கமான கட்டுப்படுத்தப்பட்ட பற்றற்ற நிலை அவங்க எய்துறாங்க. மனதே இந்த இந்த ஸ்லோகமும் அதுல வந்துருது, சொல்லிடுறேன். 4.27 சர்வான் இந்திரிய கர்மாணி பிராண கர்மாணி ச அப்பரே ஆத்ம சம்யம யோகாத் நவ் ஜுஹ்வதி ஞான தீபிதே. மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துவதன் மூலம் தன்னுணர்வை அடைய விரும்புவோர் புலன்களின் இயக்கங்களையும் பிராணனின் இயக்கங்களையும் அடக்கப்பட்ட மனமெனும் நெருப்பில் அர்ப்பணிக்கின்றனர். இவங்க யாரு? யோகா பண்றவங்க. ஓகேவா? அவங்க என்ன செய்யறாங்க? புலன்களின் இயக்கங்கள், பிராணனின் இயக்கங்கள். ஓகேவா? அந்த டேப்லேஷன்ல பார்த்தோம்ல, யாரு பிராணாவை கொடுத்தது? யோகிகள், யோகா பண்றவங்க. அடுத்தது அஷ்டாங்க யோகிகள், சுவாச கட்டுப்பாடு. இவங்க 2 பேரையும் தான் அந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்குது. எங்க இருக்கு? ஸோ அவங்க நெருப்புல அர்ப்பணிக்கிறாங்க. அவங்களுக்கு தேவை என்ன? தன்னுணர்வை அடைய விரும்புவோர். அவங்களுடைய தேவை, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு தேவை இருக்கு. அதனால தங்கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்த அவங்க தியாகம் பண்றாங்க, அதை எடுத்துக்கிறாங்க. யோகிகள், அஷ்டாங்க யோகிகள் உடலில் காற்று, 10 வகையான காற்றுக்கள் இயக்கங்களை பக்குவமான பயிற்சிகளால் கட்டுப்படுத்தி மனதை கட்டுப்படுத்துறாங்க. ஸோ உடலோட இயக்கத்தையும் கட்டுப்படுத்தணும், மனத்தையும் கட்டுப்படுத்தணும். இயக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு காற்று அடக்குறாங்க. அதான் சுவாசம், மூச்சு காற்று அவங்க அடக்கிறது மூலமா அவங்களுக்கு என்ன கிடைக்குது? அந்த ஆத்ம ஞானம்ங்கிறது கிடைக்குது. 4.28 ಇದು ಸೇಮ್. ದ್ರವ್ಯ ಯಜ್ಞಾಸ್ತ ಭೋ ಯಜ್ಞ ಯೋಗ ಯಜ್ಞಾಸ್ತತ ಅಪರೇ ಸ್ವಾಧ್ಯಾಯ ಯಜ್ಞ
யஜ்ஞாச்ச யதய சம்ஷிதவ்ரதாக. கடும் விரதங்களை ஏற்றுக்கொண்டு சிலர் தங்களது உடைமைகளை தியாகம் செய்வதால் ஞான ஒளி பெறுகின்றனர். ஓகேவா? உடைமைகளை தியாகம் பண்றது யாரு? அவங்க வந்து தர்மவான்கள். ஓகேவா? தர்மவான்கள் என்ன செய்யறாங்க? தன்னுடைய உடைமைகளை தியாகம் பண்றாங்க. அதனால அவங்களுக்கு ஞான ஒளி, பகவானை பத்தின இந்த திவ்ய ஞானம்ங்கிறது கிடைக்குது. மற்றவர்களோ கடுமையான தவங்கள், அஷ்டாங்க யோக பயிற்சி, உன்னத ஞானத்தில் முன்னேற்றம் பெறுவதற்காக வேதங்களை கற்றல் ஆகிய முறைகளால் ஞான ஒளி பெறுகின்றனர். ஸோ அந்த டேப்லேஷன்ல நம்ம அந்த ஃபர்ஸ்ட்ல ஒரு 4 பேர் இருந்தாங்க, அடுத்ததுல 5 பேர் இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாரும் எதெல்லாம் யாகத்தில அர்ப்பணிச்சு எதெல்லாம் அவங்க பலனா பெறாங்க அப்படிங்கிறது தான் இதுல சொல்லப்பட்டது. 4.28 வரைக்கும் இதுதான் சொல்லப்பட்டிருக்குது. தர்மவான் உலக உரிமைகளை தியானம் செய்கிறார். தவம் செய்பவர்கள் வாழ்வின் வசதிகளை தியானம் செய்யறாங்க. அஷ்டாங்க யோகம் பதஞ்சலி முறை. ஓகேவா? வேதாந்திகள் புத்தி, உபநிஷத்தம் மற்றும் வேதாந்த சூத்திரங்கள் படிப்பது, இந்த எல்லாத்தையும் அவங்க தியாகம் பண்றாங்க. ஸோ ஒருத்தவங்களும் ஒரு விஷயங்களை தியாகம் பண்றாங்க. இது இது நமக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 4.29 அபானே ஜுஹ்வதி பிராணம் பிராணே பானம் ததா பரே பிராணாபான கதிருத்வா பிராணாயாம பராயணாக. சமாதியில் இருப்பதற்காக சுவாச கட்டுப்பாடு. இது யாரு அப்படின்னா அஷ்டாங்க யோக பயிற்சி உள்ளவங்க. ஓகேவா? அவங்க தான் வந்து தன்னுடைய உடலை வந்து சமாதி நிலைக்கு கொண்டு போக முடியும் சுவாச கட்டுப்பாடு பண்றது மூலமா. சமாதியில் இருப்பதற்காக சுவாச கட்டுப்பாடு பயிற்சிகளில் ஈடுபாடு கொண்டுள்ள சிலர் உட்சுவாசத்தில் வெளிசுவாசத்தின் இயக்கத்தையும் வெளிசுவாசத்தில் உட்சுவாசத்தின் இயக்கத்தையும் நிறுத்தும் முறையை பயின்று. ஓகேவா? இது ரொம்ப நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அந்த மூச்சு பயிற்சி அவங்க எடுக்கிறது மூலமா அவங்க என்ன செய்யறாங்க? தன்னுடைய உடலை சமாதி நிலைக்கு கொண்டு வராங்க. சமாதி நிலைக்கு கொண்டு வரதுனால என்ன பலன் அப்படின்னா மனசுல இந்த திவ்ய ஞானம், தன்னுணர்வு கிடைக்கும். நம்ம பரமாத்மா இங்கேதான் ஜீவாத்மா கூடவே இருக்கிறாங்க அப்படிங்கறது தன்னை உள்நோக்கி அவங்களால பார்க்க முடியும். அதுதான் சமாதியோட ரிசல்ட் என்ன அப்படின்னா அதுதான் உள்ளுக்குள்ள உறையக்கூடிய பரமாத்மாவை அவங்களால காண முடியும். இறுதியில் சுவாசத்தை முழுமையாக அடக்கி சமாதியில் நிலை பெறுகின்றனர். மூச்சை கம்ப்ளீட்டா கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவாங்க. மூச்சு வெளிமூச்சும் இருக்காது, உள்மூச்சும் இருக்காது. மூச்சை அடக்கிறது மூலமா சமாதிக்கு அந்த உடலை கொண்டு வர முடியும். அப்படி கொண்டு வரும்போது அவங்களால தன்னை திரும்பி உள்ளர பார்த்துக்க முடியும். அப்படி உள்ளர பார்க்கும்போது பரமாத்மாவோட இருப்பு அப்படிங்கிறத அவங்களால உணர முடியும். ஓகேவா? வேறு சிலர் உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளிசுவாசத்தை யாகமாக அர்ப்பணிக்கின்றனர். ஓகேவா? வெறும் காற்றை மட்டுமே உணவா எடுத்துக்கிறவங்களாம் இருக்காங்க. ஓகே, அஷ்டாங்க யோகிகள் பிராணாயாமம் படிப்படியாக காற்று இயக்கங்கள் முழுமையாக நிறுத்தப்படுதல், ஆசனங்கள் எப்படி எப்படி உட்காரணும், இதில் 6th சாப்டர்ல இதை எல்லாத்தையும் படிப்போம். அதனால தான் இப்போ இதெல்லாம் சொல்லலை நான். 6th சாப்டர்ல அந்த அஷ்டாங்க யோக பயிற்சி தான் ஃபுல்லாவே வரும். எப்படி ஆசனம் போட்டவங்க எப்படி உட்காருவாங்க, எப்படி மூச்சை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. பகவானுக்கான களப்பற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் பௌதிக இருக்கும் குணங்களை கடந்து உடனடியாக முக்தியின் தலத்திற்கு உயர்த்தப்படுகிறான். நம்ம பார்த்த ஸ்லோகம் தான் இது. 4.13 இந்த ஸ்லோகம் பகவான் சொன்னதுதான். பகவானுக்கான களப்பற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுபவன். களப்பற்ற பக்தி தொண்டுனா என்ன அர்த்தம்? எதுவுமே தனக்காக யோசிக்காம எல்லாமே பகவானுக்காக அர்ப்பணிக்கிறது தான். செய்யற செயல் எல்லாமே செயலின்மை, அகர்மா அப்படிங்கிற செயலை அவங்க செய்யறாங்க. அப்பன்னா என்ன? டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்க. அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க? பௌதிக இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டு தான் இருப்பாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு என்ன ரிசல்ட்னு சொல்லியிருக்கிறோம்? லிபரேஷன், முக்தியின் தலத்திற்கு உடனடியாக உயர்த்தப்படுகிறான். இங்க இருந்தா கூட நம்ம அதுக்காக இந்த உடலை விட்டுட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. இங்கேயே இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கும்போதே இந்த உடல்ல இருக்கும்போதே நம்ம முக்தி பெற்ற ஆத்மாவா நம்ம உயர்த்தப்படுவோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்துப்யே வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா.